ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ் எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம 18 டேஸ் பகவத்கீதை கிளாஸ்ல இன்னைக்கு 13வது சாப்டர் நம்ம பார்க்க போறோம். லெவல் 1ல இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சேத்திரஜ்ஞ விபாக யோகம், இயற்கை, அனுபவிப்பவர் மற்றும் உணர்வு. இது வரைக்கும் நம்ம பகவத்கீதையில பார்த்த விஷயங்கள்னு பார்த்தோம்னா என்னென்ன பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் 3 விஷயம்: கர்மயோகம், அதுக்கப்புறம் பக்தி யோகம், இப்ப ஞான யோகம். கர்மயோகத்துல செயல்கள் எப்படி பண்ணணும், பகவானை முன்னிலைப்படுத்தி நம்ம செயல்கள் செய்யணும். தினசரி நம்ம செய்யற செயல்களை, இப்ப நம்ம லெவல் 1ல இருக்கோம், சிறிது சிறிதா எல்லாத்தையுமே பகவானை முன்னிலைப்படுத்தி முன்னிலைப்படுத்தி செய்ய ஆரம்பிக்கும் போது நமக்கு கர்ம பந்தம் ஏற்படாது அப்படின்றத நம்ம பார்த்தோம். பக்தி யோகம், அதுல பகவான் மேல பக்தி பண்ணணும் அப்படின்றத பார்த்தோம். பகவான் மேல பக்தி எப்படி இருக்கணும்னா அன்கண்டிஷனல், எனக்கு இது வேணும் அது வேணும் அதனால பக்தி பண்றேன் அப்படின்றது இல்லாம, எதையும் எதிர்பார்க்காம தூய்மையான ஒரு பக்தி, அதுவும் மிகுந்த அன்போட நம்பிக்கையோட. அந்த நம்பிக்கை எப்ப வரும் அப்படின்னு பார்த்தோம்னா, பகவானை பத்தி தெரிஞ்சுக்கும் போது வரும் இல்லைங்களா? அப்போ நம்ம பக்தி யோகம் அப்படின்ற அந்த அதாவது 7வது சாப்டர்ல இருந்து 12வது சாப்டர் வரைக்கும் பகவானை பத்தின நிறைய விஷயங்கள், அவங்க கிட்ட இருந்து இந்த உலகம் உருவாகி இருக்கு அப்படின்ற விஷயங்கள்லாம் பார்த்தோம். அவங்களோட தன்மைகள் நிறைய பார்த்தோம் இல்லைங்களா? லீலைகள், குணங்கள் எல்லாம் நம்ம நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். சர்வ காரண காரணம், அந்த ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். அது மாதிரம் இது 10th சாப்டர்லயும் அர்ஜுனர் என்ன சொன்னாங்கன்னா, பரபிரம்ம பரந்தாம பவித்ரம் அப்படின்னு பகவானை பத்தி நிறைய சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா? இதெல்லாம் யாரெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க? நிறைய ரிஷிகள்லாம் சொல்லியிருக்காங்க, நாரதர், வியாசர் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. ஆனா இப்ப பகவானாகி நீங்களே சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் நம்ம எப்படி எடுத்துக்கணும்னா, அர்ஜுனர் ஏத்துக்கிட்டாங்க, எல்லாரும் ஏத்துக்கிட்டாங்க. இதை நம்மளும் ஏத்துக்கணும். இதுல போய் ஆராய்ச்சி பண்ணோம்னா நம்மளால இதுல எல்லாம் தேடி, இதெல்லாம் கடல் மாதிரி, மறுபடியும் இதெல்லாம் தேடி கண்டுபிடிச்சு வெளியில வருதுன்றது அவ்வளவு சுலபமான ஒரு விஷயம் இல்ல. அப்ப நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்கிறத நம்ம அப்படியே எடுத்துக்கிட்டு, அதுல நம்பிக்கையோட பகவானை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கும் போது பகவான் நமக்கு ரொம்ப பரிச்சயமானவங்களாவாங்க. அப்ப நமக்கு பகவான் மேல பக்தின்றது இயல்பா வரும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. அப்ப பக்தி யோகத்துல நம்ம நிறைய பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். அப்புறம் பக்தி எப்படி பண்றதுன்னு நம்ம பார்த்தோம். நிறைய 9 டைப்ஸ் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ் எல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அதுக்கப்புறம் இப்ப இன்னையில இருந்து 13வது சாப்டர்ல இருந்து 18 வரைக்கும் ஞான யோகம். ஞான யோகம் பழுக்கும் பொழுது பக்தி வெளிப்படும் அப்படின்றதுதான். அப்ப ஞானம் என்ன ஞானம்? பிரகிருதி. நம்ம எல்லாரும் இங்க கட்டுண்டு இருக்கோம், நம்ம எல்லாரும் இந்த ஜட உலகத்துல இருக்கோம், இவ்வளவு துன்பங்கள் நிறைஞ்ச ஜட உலகத்துல நம்ம எல்லாரும் இருக்கோம். அதுக்கு காரணம் என்ன அப்படின்றத நம்ம இந்த ஞான யோகத்துல நம்ம தெரிஞ்சுப்போம். எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த முக்குணங்கள் தான். இந்த முக்குணங்கள் எப்படி நம்மள சம்பந்தப்படுத்துது, அதனால நம்மளுக்கு எப்படி இங்க பந்தம் ஏற்படுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுப்போம். அப்போ இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சேத்திரஜ்ஞ விபாக யோகம். இது என்ன சொல்றது, இந்த சாப்டர் நல்லபடியா தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே நம்ம முழுமையா இந்த ஜட உலகத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்ற ஒரு விஷயம்தான். அப்ப இயற்கை, அனுபவிப்பவர் மற்றும் உணர்வு அப்படின்னா என்னன்றதை நம்ம இந்த சாப்டர்ல நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ண விஜயகுமாரி மாதாஜி, மங்களாச்சரம் சொல்லிடலாங்களா? சொல்லுங்க மாதாஜி. நீங்க சொல்லுங்க. நான் சொல்லட்டுங்களா மாதாஜி? நீங்க சொல்றீங்களா மாதாஜி? நீங்க சொல்லுங்க. அப்படிங்களா மாதாஜி? ஓகே. எதுங்க மாதாஜி சொல்லணும்? நான் சொல்லிடுறேன். நான் சொல்லிடுறேன். ஓம் अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरुर्श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश श्रीरूपं साग्रजातं सहन रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्ण पादान् सहन ललिता श्री विशाखान्वितांश। हे कृष्णा करुणा सिंधु दीनबंधो जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदांत स्वामिनिति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पश्चात्तदेशतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे।
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ண டிவோட்டிஸ். நம்ம நேத்திக்கு 12வது சாப்டர் பார்த்தோம். அதுல என்னென்ன பார்த்தோம் அப்படின்றத ஒரு கண்ணோட்டம் பார்த்தலாம். பக்தி அது வந்து உருவமற்ற நிலை, அதாவது உருவத்தோட உருவம் இல்லாத நிலை எது சிறந்தது அப்படின்றத பகவான் கிட்ட அர்ஜுனர் கேட்டிருப்பாங்க. அது வந்து 12.1 to 7 வரைக்கும் நம்ம பார்த்தோம். மையா வேஷ்ய மனோ ஏமாம் அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக. அதுல நம்ம என்ன பார்த்தோம்னு பாத்தீங்கன்னா, உருவமுள்ள உருவத்தின் மீது நிலைப்படுத்தி பக்தி செய்யதான் இருக்கலே சிறந்தது. எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது நம்மளுக்கு வீழ்ச்சி ஏற்படாது. ஏன்னா நம்மளோட புலன்களும் மனமும் பகவான் மேல நிலைநிறுத்தப்பட்டிருக்கும். அதனால நம்மளுக்கு பக்தி செய்வது ரொம்பவே சுலபமா இருக்கும். அதே உருவமில்லாமல் வழிபடும் பொழுது நம்மளுக்கு என்ன ஆயிடும், நம்மளோட புலன்களை, ஏன்னா நமக்கு உடல் இருக்கு, புலன்கள் இருக்கு, மனம் இருக்கு, அதை நம்ம நிலைநிறுத்தணும் இல்லைங்களா? அதை நிலைநிறுத்த முடியறதுக்கு சில கஷ்டங்கள் உண்டு. நிலைநிறுத்துறதுக்கு சில கஷ்டங்கள் உண்டு. அப்போ நம்மளுக்கு அதுவும் நம்மளுக்கு முக்தி கொடுக்கும். ஆனால் அந்த அந்த ப்ராசஸ் வந்து கொஞ்சம் சிரமமானது அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் பக்தி வளர்ச்சியின் முன்னேற்ற நிலைகள் என்ன அப்படின்றத நம்ம பார்த்தோம். 12.8 இருந்து 12 வரைக்கும். மையேவ மன ஆதர்ஷ்வ மயி அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக இதுல என்னன்னு பார்த்தோம்னா, டைப்ஸ் ஆஃப் பக்தி, ஸ்டேஜஸ் ஆஃப் பக்தின்னு சொல்லலாம். அதாவது ஃபர்ஸ்ட் இருக்கிறதுலே சிறந்தது வந்து அனன்ய பக்தி அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஸ்பான்டேனியஸா வரும் பகவான் மேல நமக்கு அன்பு, பக்தி இதெல்லாம் வந்து இயல்பாவே வந்துடும். மனதை பகவான் மேல் நிலைநிறுத்தி பக்தி சேவையில் ஈடுபடுறதா இருக்கலே சிறந்தது அப்படின்றத நம்ம பார்த்தோம். அப்படி அது வர சிரமமா இருந்தது அப்படின்னா, சாதனா பக்தி பிராக்டிஸ் மூலியமா நம்ம தினப்படி குருவோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸோட பகவானுக்கு பக்தி சேவை செய்ய செய்ய அது என்ன ஆகும், அனன்ய பக்தியா நமக்கு கொண்டு வரும். அதுக்கப்புறம் நிஷ்காம கர்ம யோகா பார்த்தோம். அதாவது சாதனா பக்தியிலும் சிரமங்கள் இருந்தது அப்படின்னா, எந்த செயலை செய்தாலும் அதுல பகவானுக்காக அந்த செயலை நம்ம செய்யறது அப்படின்ற ஒரு விஷயம் பார்த்தோம். அப்படி செய்யும்போது அதுக்கப்புறம் அதுக்கான பிரதிபலனையும் எதிர்பார்க்காம செய்யறது நிஷ்காம கர்ம யோகா. அது செய்யும் போதும் நமக்கு வந்து கர்மபந்தம் ஏற்படாது. அது 3வது நிலையா பார்த்தோம். அதுக்கப்புறம் சகாம கர்ம யோகா பார்த்தோம். அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதை விட இன்னும் கொஞ்சம் என்னன்னா, நமக்கு பிடிச்சதை செய்யறது, ஆனா பகவானை முன்னிலைப்படுத்தி செய்யறது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா, ஞானத்தை வளர்த்துக்கிறது, கர்மத்தை ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸ் எதிர்பார்க்காம செய்யற கர்மங்கள், இதெல்லாம் வந்து பக்தியில நிலைப்பாடுகளை நம்ம பார்த்துட்டு வந்தோம். அதுக்கப்புறம் ஆனா இருக்கலே வந்தது அனன்ய பக்தி அப்படின்றத நம்ம பார்த்தோம். கிருஷ்ணருக்கு அன்பான தகுதிகள், அதாவது பகவானுக்கு பிடிச்ச குணங்கள், அதாவது ஒரு லிவிங் என்டிட்டி எப்படி இருந்தா பகவானுக்கு பிடிக்கும் அப்படின்றத பகவான் வந்து 12.13 இருந்து 20 வரைக்கும் சொல்லியிருப்பாங்க. சம சத்ரௌச்ச மித்ரேச்ச ததா அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக நிறைய குணங்கள் சொல்லியிருப்பாங்க. அதுல கடைசியா மனதை என்மேல் நிலைநிறுத்தி பக்தி செய்பவன் எனக்கு மிக மிக பிரியமானவன் அப்படின்றத பகவான் சொல்லியிருப்பாங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது 13வது சாப்டர், சேத்திரஜ்ஞ விபாக யோகம். அதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஞான யோகம் தொடங்குது. அதுல நம்ம என்னென்ன இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். அர்ஜுனன் 6 கேள்விகள். இந்த சாப்டர்ல அர்ஜுனன் வந்து பகவான் கிட்ட 6 கேள்விகள் கேட்பாங்க. ஏதத் வேதிது மிச்சாமி அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக சேத்ரா மற்றும் சேத்ரஜ்ஞா ஞானத்தின் விளக்கம் என்ன அப்படின்றத 13.2 இருந்து 7 வரைக்கும் சேத்ரஜ்ஞ சாபிமா வித்தி அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அறிவை பெறுவதற்கான செயல்முறைகள் என்னென்ன அப்படின்றத 13.8 இருந்து 12 வரைக்கும் மயி சானன்ய யோகேன அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக. அப்புறம் ஞானம், அறிவின் பொருள், அது வந்து 13.13 இருந்து 19 வரைக்கும். சர்வத பாணி பாதம் தத் சர்வதோ அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக தெரிஞ்சுக்கலாம். பிரகிருதி, புருஷ மற்றும் யூனியன், இது 3ம் சேர்ந்து இணைஞ்சு செய்யற விஷயங்கள், அதை பத்தி நம்ம தெரிஞ்சுப்போம். இதுனா 13.20 இருந்து 26 வரைக்கும். காரணம் குண சங்கோஷ்ய, இதுல 27வது ஸ்லோகத்துல வரும். இதுதான் வந்து காரணம், நம்ம வந்து இந்த மெட்டீரியல் உலகத்துல இருக்கிறதுக்கு, ஜட உலகத்துல இருக்கிறதுக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுப்போம். அறிவின் பார்வை 13.27 இருந்து 35 வரைக்கும். சேத்ரஜ்ஞோ ரேவ மந்திரம் ஞானச்ச அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமாக நம்ம தெரிஞ்சுப்போம். இப்ப பாத்தீங்கன்னா, அர்ஜுனர் வந்து 6 கேள்விகள் கேட்பாங்க பகவான் கிட்ட. என்னென்ன கேள்விகள் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பிரகிருதி அப்படின்னா என்னன்னு கேட்பாங்க. பொருள், இயற்கை, இந்த முக்குணங்கள், சரிங்களா? இதுதான் வந்து பிரகிருதி. புருஷா, அனுபவிப்பர் யாரு?
பிரகிருதியை அனுபவிப்பவர் யாரு? பகவான். ஏன்னா பகவான் கிட்ட இருந்து வந்திருக்கோம்னும் போது முழுக்க முழுக்க எல்லா அதிகாரமும் யாருக்கு உண்டு? பகவானுக்கு உண்டு இல்லைங்களா? நம்மளோட வீடு, நம்மளோட பொருள் அப்படின்னும் போது நம்ம வந்து அதுல எந்நேரம் வேணாலும் நம்ம அதை எடுத்து பயன்படுத்துவோம் இல்லைங்களா? நம்மளோட மொபைல் இல்ல நம்மளோட பொருட்கள் எதா இருந்தாலும் நம்ம பயன்படுத்துவோம். அப்போ அது ஒரு உரிமை இருக்கு இல்லைங்களா நமக்கு. அப்போ அதே மாதிரி பகவான் கிட்ட இருந்து எல்லாமே பகவான் கிட்ட இருந்து வந்திருக்கும் போது முழுக்க முழுக்க அனுபவிப்பவர் யாரு? பகவான் தான் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சேத்ரன்றது உடல், சரீரம், நம்மளோட இந்த ஜட உடல், அதுதான் வந்து சேத்திரம். அது சேத்ரஜ்ஞ அப்படின்றது அவர் உடலில் பார்வையாளர், ஆத்மா பரமாத்மா இது ரெண்டும் சேர்ந்தது. சேத்ரஜ்ஞன்றது உடலின் பார்வையாளர். நம்ம சரீரம் பார்த்தோம், ஜட உடல், அப்புறம் ஆத்மா பரமாத்மா ரெண்டு பேருமே எங்க இருக்காங்க? நம்ம கிட்ட இருக்காங்க இல்லைங்களா? ஏன்னா பகவான் நிறைய ஸ்லோகங்கள் சொல்லியிருக்காங்க, எல்லோருடைய இதயத்திலும் நான் இருக்கின்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? இப்ப ஆத்மா பரமாத்மா எல்லா உடல்களிலும் தெரிந்தவர். இதுல வந்து பரமாத்மாவுக்கு எல்லா உடல்களை பத்தியும் தெரியும், ஆத்மாவுக்கு தன்னோட உடலை பத்தி மட்டும் தெரியும். அப்புறம் ஞானம், அறிவு, சேத்திர மற்றும் சேத்திரஜ்ஞாவை புரிந்து கொள்வது, அதுதான் ஞானம். நம்ம ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உடலை பற்றியும் ஆத்மா பரமாத்மாவை பத்தியும் தெரிஞ்சுக்கிறது தான் முக்கியமான விஷயம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்புறம் ஞேயம், அறிவின் இலக்கு, பரமாத்மா அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்போ ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா அது என்னவா இருக்கும்? ஒரு ஆன்மீகத்துல ஆத்மாவுக்கு தெரிய வேண்டிய விஷயம் பரமாத்மா யாரு, பரமாத்மாவுக்கு பக்தி சேவை செய்யறது, அதுதான் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் இல்லைங்களா? அப்ப பரமாத்மா அப்படின்ற நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப இந்த 6 கேள்விகளும் பகவான் கிட்ட கேட்டிருக்காங்க. இதை புரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு ஒரு அனாலஜி கொடுத்திருக்காங்க பிரபு பார்த்தா. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சேத்ரஜ்ஞா இது எப்படின்னு பார்த்தோம்னா ஒரு கண்ட்ரி இருக்கு, அந்த நாட்டுல ஒரு விவசாயி இருக்காங்க, விவசாயி நிலம் இருக்கு, அதுக்கப்புறம் வந்து அந்த நாட்டை ஆள்ற அரசன் இருக்காங்க சரிங்களா? அப்ப இந்த 3 பேர் விவசாயி, அதுக்கப்புறம் வந்து அந்த விவசாயியோட நிலம், அதுக்கப்புறம் அந்த நாட்டை ஆள்ற அரசர், இந்த 3 விஷயங்கள் இருக்கு. இப்ப இந்த 3 விஷயத்துல அந்த விவசாயின்றவங்க தான் ஆத்மா சரிங்களா? அதுக்கப்புறம் சேத்ர அப்படின்றது விவசாயி கிட்ட உள்ள அந்த விவசாய நிலம், பரமாத்மா அவங்கதான் அந்த கண்ட்ரிய ஆளுகின்ற அரசர் சரிங்களா? அப்போ ஆத்மா அதாவது விவசாயிக்கு தன்னோட நிலத்தை பத்தின எல்லா விஷயங்களும் தெரியும். நம் நிலத்தோட தன்மை, என்ன மாதிரி தாவரங்கள் வளரும், என்னென்ன பருவ காலத்துல என்னென்ன வந்து அங்க நல்ல செழிப்பா வளரும் அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க இல்லைங்களா? நீர்வளம் அதெல்லாம் வந்து தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. அதே வந்து அரசருக்கு அப்படின்னும் போது எல்லா விவசாயியும் தெரியும், எல்லா விவசாயிகளோட நிலத்தை பத்தியும் தெரியும் அவங்களுக்கு. விவசாயிக்கு தன்னோட நிலத்தை பத்தி மட்டும் தெரியும், ஆனா அரசருக்கு அவங்க கண்ட்ரில உள்ள எல்லா விவசாயிய பத்தியும் தெரியும், எல்லா விவசாய நிலங்களை பத்தியும் அவங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? அதே மாதிரி இப்ப நமக்கு தெரியும். அதாவது இப்ப நமக்கு ஒரு உடல்ல வலி இருக்கு, தலை வலிக்குது அப்படின்னாலும் அது தெரியும் இல்லைங்களா? அது ஆனா பரமாத்மாவுக்கு எல்லா ஆத்மாவை பத்தியும் தெரியும், எல்லா சரீரத்தை பத்தியும் தெரியும் அப்படின்ற ஒரு தாத்பரியத்தை நம்ம இங்க இருந்து தெரிஞ்சுக்கிறோம். அப்ப பரமாத்மாவுக்கு எல்லாமே தெரியும், எல்லாமே யாரோட கண்ட்ரோல் இருக்கு? பகவானோட கண்ட்ரோல்ல இருக்கு அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 13.12. எஸ் மாதாஜி, ஃபர்ஸ்ட் அந்த இது படிக்கிறேன் மாதாஜி. அவசியம் மாதாஜி. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமக. அத ஸ்ரீமத் பகவத்கீதா அத த்ரியோதசோऽध्यायः क्षेत्रक्षेत्रज्ञो विभाग योगः. अर्जुन उवाच प्रकृतिं पुरुषं चैव क्षेत्रं क्षेत्रञ्जमेव च एतत् वेदितुमिच्छामि ज्ञानं ज्ञेयं च केशव. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. செகண்ட் ஸ்லோகம் படிச்சிடுறீங்களா? यस माताजी. श्री भगवान उवाच इदं शरीरं कौन्तेय क्षेत्रम् इत्य अभिधीयते एतद्यो विद्धि तं प्राहुः क्षेत्रज्ञ इति तद्विदः.
தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா அர்ஜுனர் மாதாஜி. கூறினார், எனதன்பு கிருஷ்ணரே, இயற்கை பிரகிருதி அனுபவிப்பவன் புருஷ, கலம் சேத்ர, கலத்தை அறிபவன் சேத்ரஜ்ஞ, அறிவு ஞானம், அறியப்படும் பொருள் ஞேயம் ஆகியவற்றை பற்றி நான் தெரிந்து கொள்ள விரும்புகின்றேன் அப்படின்றதான் இங்க அர்ஜுனர் கேக்குறாங்க. சரிங்களா? அப்ப இதெல்லாம் நம்ம பார்த்ததுதான் இந்த சார்ட். சரிங்களா? இந்த டேபிள் வந்து இதில் தான் நம்ம பார்த்தோம். இதுல பிரகிருதின்றது பொருள் இயற்கை, புருஷன்றது அனுபவிப்பவர் பரமாத்மா, சேத்ர உடல் சரீரம், சேத்ரஜ்ஞ ஆத்மாவும் பரமாத்மாவும். ஆத்மா தன்னை பத்தி மட்டும் தெரியும், பரமாத்மாவுக்கு எல்லார பத்தியும் தெரியும். ஞானம் அறிவு, சேத்ர மற்றும் சேத்ரஜ்ஞாவை புரிந்து கொள்ளுதல், ரெண்டு பேரையும் தெரிஞ்சுக்கிறது. சரிங்களா? அதாவது உடலை சரீரத்தை பத்தியும் அப்புறம் பகவானை பத்தியும் ஆத்மாவை பத்தியும் தெரிஞ்சுக்கிறது தான் ஞானம். அப்புறம் ஞேயம் அறிவின் இலக்கு பரமாத்மா அப்படின்றத நம்ம இங்க பார்த்தோம். புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள் கூறினார், குந்தியின் மகனே, இந்த உடல் கலம் சேத்ர என்று அழைக்கப்படுகின்றது. இவ்வுடலை அறிபவன் கலத்தை அறிபவன் சேத்ரஜ்ஞ என்று அழைக்கப்படுகின்றான் அப்படின்றத இங்க நம்ம பார்க்கிறோம். மத்தது 13.3. Yes, Mataji. Kshetranyam chabhimam vitti sarva kshetreshu bharata kshetrannyayo dhyanam yattachanam madam mama. Hare Krishna Mataji. மாதாஜி. பரதகுல தோன்றலே, நானும் எல்லா உடல்களிலும் அறிபவனாக உள்ளேன் என்பதை புரிந்து கொள். உடலையும் அதனை அறிபவனையும் புரிந்து கொள்வதே ஞானம் என்று அழைக்கப்படுகின்றது. இதுவே எனது அபிப்பிராயம் அப்படின்றத இங்க நம்ம பார்க்கிறோம். அதாவது எல்லா உடலையும் தெரிஞ்சுக்கிறது யாரு? பகவான். அதுக்கப்புறம் உடலையும் அறிபவனையும், அதாவது சேத்ரஜ்ஞ, ரெண்டுத்தையும் சோலையும் சூப்பர் சோலையும் பத்தி புரிஞ்சுக்கிறது தான் ஞானம் என்று அழைக்கப்படுகின்றது. இதுவே எனது அபிப்பிராயம் அப்படின்றத பகவான் அர்ஜுனர் கேட்ட கேள்விகளுக்கு பதில் கொடுத்திருக்காங்க. மத்தது 13.5. ऋषिभिर् बहुता गीतं छन्दोभिर्विविधैः प्रदकु ब्रह्मसूत्रपदैश्चैव हेतुमद्भिर्विनिश्चितैः. हरे कृष्ण माताजी. செயல்களின் களம் மற்றும் செயல்களை அறிபவனை பற்றிய அறிவு பற்பல முனிவர்களால் பல்வேறு வித நூல்களில் விரிவாக விளக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக வேதாந்த சூத்திரத்தின் பதங்களில் காரணம் மற்றும் விளைவுகளுடன் இவை மிகவும் நுணுக்கமாக விளக்கப்பட்டுள்ளன. இந்த விஷயங்கள் பத்தி நிறைய வேதத்துல புராணங்கள்லாம் நம்மளுக்கு விளக்கப்பட்டிருக்கு. குறிப்பா தைத்திரேய உபனிஷத், அதுல வந்து பாத்தீங்கன்னா இதுக்கான விளக்கங்கள் வந்து ரொம்பவே நுணுக்கமா கொடுத்திருக்காங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதுல என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அன்னமய, பிராணமய, ஞானமய, விஞ்ஞானமய, அதுக்கப்புறம் ஆனந்தமய. சரிங்களா? இந்த மாதிரி 5 விஷயங்கள். இதெல்லாம் என்னன்னு பார்த்தோம்னா பிரம்மன் ரியலைசேஷன்ஸ் அப்படின்னு வந்து நம்ம வந்து சொல்லுவோம். காட் ரியலைசேஷன் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா செகண்ட் சாப்டர்ல. அதாவது வந்து இது பிரம்ம வடிவம், அதுக்கப்புறம் பரமாத்மா, அதுக்கப்புறம் வந்து பகவான் ரியலைசேஷன் அப்படின்ற வந்து நம்ம வந்து பார்த்தோம் இல்லைங்களா. அதே மாதிரி இங்க பாத்தீங்கன்னா பகவான் ரியலைசேஷன், பிரம்மன் ரியலைசேஷன் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா இத்தனை விதத்துல இருக்கு. அன்னமய, இது வந்து ஒரு குழந்தை வந்து உணவு கொடுத்தோம்னா அதுக்கு அதுதான் வந்து பிரதானமா இருக்கும் இல்லைங்களா. வேற எதுவும் அதுக்கு வந்து தேவைப்படாது. உணவை கொடுத்தோம்னா அது பாட்டுக்கு முறங்கிட்டு இருக்கும், விளையாடும் இல்லைங்களா. அப்போ அந்த அளவு பேசிக் உணவுதான் அப்படின்னு உணவின் மூலியமா தெரிஞ்சுக்கிறது அன்னமய. அதுக்கப்புறம் பிராணமய, மூச்சு காற்று முக்கியம் அப்படின்றத தெரிஞ்சு மூச்சை நிலைநிறுத்தி பகவானை வந்து உணர்றது. சரிங்களா? அது வந்து பிராணமய அப்படின்றது. மனோமய, ஞானமய அப்படின்றது நம்மளோட திங்கிங்ஸ், நம்ம நிறைய யோசிக்கிறோம், நிறைய விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. அந்த ஃபீலிங்ஸ் அதை வச்சு நம்ம வந்து பகவானை பிரம்மனை வந்து உணர்றது, அந்த நிலைப்பாடு இது. விஞ்ஞானமய அப்படின்ற இடத்துல என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆத்மா வந்து புரிஞ்சுக்கிட்டு ஆத்மாவின் மூலியமா பரமனை ரியலைசேஷன் பண்றது, புரிந்து கொள்ளுதல் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கிறோம். ஆனந்தமயன்றது கம்ப்ளீட்டா வந்து சூப்பர் சோலை வந்து மெடிடேட் பண்ணி பகவானுக்கு பக்தி சேவை செய்யறது. சரிங்களா? இதுதான் வந்து உயர்ந்தது அப்படின்றத புரிஞ்சுக்கிறது. அப்போ அன்னமய, பிராணமய, மனோமய, விஞ்ஞானமய, ஆனந்தமய அப்படின்னு வந்து இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா அன்னமயம் பிராணமயம் என்னதுல வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிராஸ் பாடி, இந்த சரீரம் ஜட உடல், அதோட தொடர்பு படுத்தி நம்ம வந்து உணர்றது. மனோமய அப்படின்றது மனம் எங்க இருக்கு?
நம்மளோட இந்த ஸ்தூல சரீரத்துல இருக்கு இல்லைங்களா? அதாவது மனம், புத்தி, அகங்காரம் இது 3ம் சேர்ந்ததுதான் ஸ்தூல சரீரம் அப்படின்றத பார்த்தோம். அப்ப அதன் மூலியமா ரியலைசேஷன்ஸ் கிடைக்கிறது. விஞ்ஞானமயன்றது ஆத்மாவின் மூலியமா பகவானை வந்து நம்ம வந்து ரியலைஸ் பண்றது. அதுக்கப்புறம் ஆனந்தமய அது வந்து கம்ப்ளீட்டா சூப்பர் சோலை நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டு பகவானுக்கு பக்தி சேவையில ஈடுபடுறது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப இது ரெண்டும் ஜட உடலின் மூலியமாக, இது வந்து ஸ்தூல சரீரத்தின் மூலியமாக, இது ஆத்மாவின் மூலியமாக, இது பகவானை கம்ப்ளீட்டா நம்ம புரிஞ்சுக்கிற ஒரு விஷயமா நம்ம இங்க பார்க்கிறோம். இதெல்லாம் வந்து ரியலைசேஷன்ஸ், பகவானை புரிந்து கொள்ளும் நிலைப்பாடுகள் அப்படின்றத நம்ம வந்து பார்க்கிறோம். 5 ஸ்டேஜஸ் அப்படின்னு நம்ம வந்து இதை சொல்லுவோம். மாதாஜி 13.67. எஸ் மாதாஜி. மகாபூதன்ய அகங்காரோ புத்திர் அவ்யக்தமேவ ச இந்திரியாணி தசைகம் ச பஞ்சேந்திரிய கோச்சரகா இச்சாத்வேஷ சுகம் துக்கம் சங்காதஸ்சேதனா திருதிகி ஏதக்ஷேத்ரம் சமாசேன சவிகார முதாக்ருதம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி. பஞ்சபூதம், அகங்காரம், புத்தி, அவ்யக்தம், 10 புலன்கள், மனம், 5 புலன் பொருட்கள், விருப்பு வெறுப்பு, இன்பம் துன்பம், உயிரின் அறிகுறிகள், திட நம்பிக்கை, இவை எல்லாம் சுருக்கமாக செயல்களின் களம் மற்றும் அதன் மாறுபாடுகள் என்று கருதப்படுகின்றன. இதுதான் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா 24 விஷயங்கள், 24 எலிமெண்ட்ஸ். அதாவது இந்த ஜட உலகம் உருவாகிறதுக்கு சோர்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, ரா மெட்டீரியல்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுவோம் இல்லைங்களா. பிரம்மா வந்து பகவான் வந்து இந்த 24 எலிமெண்ட்ஸ் வந்து உருவாக்கி அதுக்கப்புறம் பிரம்மா வந்து உருவாக்குறாங்க. இதன் மூலியமா பிரம்மா என்ன பண்றாங்க, இந்த உலகத்தை படைக்கிறாங்க அப்படின்றது. அப்ப இந்த 24 எலிமெண்ட்ஸ் வந்து ரொம்பவே முக்கியமானது. அதுல பஞ்சபூதம் நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லைங்களா, நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், அது. அப்புறம் அகங்காரம், புத்தி. அப்புறம் அவ்யக்தம். அவ்யக்தம்ன்றது இந்த பிரகிருதி அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். அன்மேனிஃபெஸ்டட் ஃபார்ம், உருவம் இல்லாமல் இருக்கிற இந்த மெட்டீரியல் மோட்ஸ் அப்படின்னு வந்து நம்ம வந்து சொல்லுவோம். சரிங்களா? அதுக்கப்புறம் 10 புலன்கள். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஞானேந்திரியங்கள் 5, கர்மேந்திரியங்கள் 5 அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஞானேந்திரியங்கள் அப்படின்னும் போது நம்மளோட கண், காது, மூக்கு, வாய், அதுக்கப்புறம் வந்து இந்த தொடு உணர்வு இல்லைங்களா, ஸ்கின், இதெல்லாம் சொல்றீங்களா, அதுதான் ஞானேந்திரியம். இப்ப குழந்தைங்களை பாத்தீங்கன்னா நம்ம நினைப்போம் எதா இருந்தாலும் எடுத்து வாயில வச்சுக்குதே அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்ப்போம் இல்லைங்களா. அதாவது நமக்கு வந்து அந்த புரிதல் எப்படி எப்படி வரணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குழந்தை வந்து புலன்களால எந்த ஒரு பொருளையும் அது வந்து என்ன பண்ணும்னா தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுது. ஏன்னா 5 வயசுக்குள்ளார அது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கும். எத்தனை லாங்குவேஜ சொல்லி கொடுத்தாலும் அது வந்து தெரிஞ்சுக்கும். நம்மள பார்க்கும். நம்ம 1 இயர்ல அது என்ன பண்ணிடும், நல்ல என்ன லாங்குவேஜ் அதுகிட்ட பேசுறோமோ அதை நல்லா பேச ஆரம்பிக்குதுங்களா. அந்த அளவுக்கு அதுக்கு வந்து அந்த கிராஸ்பிங் பவர் உண்டு இல்லைங்களா. அப்போ எதன் மூலியமா அது, அதனாலதான் அது என்ன பண்ணும்னா எந்த பொருளா இருந்தாலும் வாயில வைக்கும். வாயில வச்சு அதோட தன்மையை வந்து அது வந்து தெரிஞ்சுக்கும். அப்போ இதெல்லாம் வந்து இயல்பா நடக்கிறது. நம்ம தான் இது என்ன நினைப்போம், இது வாயில வைக்கக்கூடாது அப்படிலாம் நம்ம வந்து கண்டிப்போம். ஆமா, வைக்கக்கூடாத பொருள் வைக்கக்கூடாது. ஆனா அதெல்லாம் என்னன்னா அது ஆராய்ஞ்சு பாக்குது. அந்த பொருளை வந்து தெரிஞ்சுக்கிட்டு தன்னோட அறிவை அது வளர்த்துக்க பாக்குது அப்படின்ற ஒரு விஷயம் தான் அங்க இருக்கு. அப்போ 5 ஞானேந்திரியங்கள் என்னன்னா கண்ணு, மூக்கு, வாய், காது, அதுக்கப்புறம் வந்து ஸ்கின் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்புறம் கர்மேந்திரியங்கள் அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இது வாய்ஸ், நம்ம பேசுறது, அதுக்கப்புறம் வந்து கால்கள், கைகள், அப்புறம் ஜெனிட்டஸ் ஆனஸ் அப்படின்றது வந்து கர்மேந்திரியங்கள்ல வந்துடும். அதுக்கப்புறம் வந்து சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ். சரிங்களா? இப்ப 10 புலன்கள் ஆச்சு. அதுக்கப்புறம் மனம், நம்மளோட மனம் ஒண்ணு. 5 புலன் பொருட்கள் அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கண்ணு என்ன பண்ணும், பார்க்கும் இல்லைங்களா. அப்போ அந்த புலன் பொருட்கள்லாம் அதுக்கு ரிலேட்டடா வரும். விஷன், அதுக்கப்புறம் வந்து ஸ்மெல் பண்றது, மூக்கின் மூலியமா ஸ்மெல் பண்ணி பாக்குது இல்லைங்களா அது. அதுக்கப்புறம் வந்து ஒலி, அதுக்கப்புறம் வந்து தொடு உணர்வு, அதுக்கப்புறம் வந்து டேஸ்ட் பண்றது. இந்த விஷயங்கள்லாம் என்னன்னு பாத்தீங்கன்னா 5 புலன் பொருட்கள் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். அதுக்கப்புறம் விருப்பு வெறுப்பு, டியூயாலிட்டிஸ், இருமைகள், இன்பம் துன்பம், உயிரின் அறிகுறிகள், திட நம்பிக்கை, இதெல்லாம் சேர்ந்ததுதான் வந்து பிரகிருதி, அதாவது மகா தத்துவம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். இந்த இது பார்த்தோம் இல்லைங்களா, மெட்டீரியல் உலகம், ஜட உலகம் பார்த்தோம் இல்லைங்களா. அதுல பாத்தீங்கன்னா 7 லேயர்ஸ் இருக்கும் இல்லைங்களா. அந்த 7 லேயர்ஸையும் அந்த அண்டம் 7 லேயர்ஸால
இருக்கும். அதை வந்து நம்ம வந்து என்ன பண்ணணும், கிராஸ் பண்ணி நம்ம வந்து எங்க போகணும், பகவானோட ஆன்மீக லோகத்துக்கு ஒரு ஆத்மா போகணும். அப்போ ஆத்மா கூட எது வரக்கூடாது, இந்த ஜட உடலும் இந்த ஸ்தூல சரீரமும் வரக்கூடாது. அப்போ இந்த ஜட உடல் ஸ்தூல சரீரம்லாம் எதால ஆக்கப்பட்டிருக்கு, இந்த 24 பொருட்களால ஆக்கப்பட்டிருக்கு. அதெல்லாம் இங்கே விட்டுட்டு அதுக்கப்புறம் வெறும் ஆத்மா மட்டும் பகவானை போய் அடையும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா. அப்ப இந்த 24 எலிமெண்ட்ஸ் ரொம்பவே முக்கியமான விஷயமா பார்க்கிறோம். எதுலன்னா இந்த ஜட உலகத்துல மகா தத்துவம் அப்படின்ற ஒரு முறையில. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 13.8 to 12. Yes, Mataji. Amanitvam adampitam ahimsa kshantir arjavam acharyopasanam sausam sadairyam atma vinigraha indriyarteshu vairakyam ana ankara evacha janma mrityu jara vyadi dukkha doshanudarshanam asaktir anabishvanga புத்திரதாரா கிருஹாதிஷு நித்யம் தசம் சித்தத்வம் இஷ்டானிஷ்டோ பக்திஷு மைச்சானன்ய யோகேன பக்திர் அவ்யபிசாரிணி விவிக்த தேச சேவித்வம் அரதிர்ஜன சம்சதி அத்யாத்மஞான நித்யத்வம் தத்வ ஞானார்த்த தர்சனம் ஏதச்சானம் மிதி ப்ரோக்தம் அஜ்ஞானம் யதோன்யதா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இப்ப பார்த்தோம் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஞானம். நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த இங்க பகவான் சொல்லியிருக்காங்க. என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா குணங்கள் எதுல வருதுன்னு பாத்தீங்கன்னா அடக்கம், ஹியூமிலிட்டி, அதுதான் ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். ஹம்பிள்னஸ், இது எதனால வரணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுதான் ஒரு பக்தரோட அடையாளம். எவ்வளவு விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலும் எல்லாமே பகவானால படைக்கப்பட்ட நம்மளுக்கு பகவானால கிடைச்சிருக்கு அப்படின்ற ஒரு எண்ணத்தை உணர்வு நம்ம கிட்ட வரும்போது அடக்கம் அப்படின்ற ஒரு விஷயம் இயல்பா வரும் இல்லைங்களா. அதுக்கப்புறம் இது வந்து ரொம்பவே வந்து இதுதான் ஆதாரம், அதனாலதான் இது ஃபர்ஸ்ட் இருக்கு. அதுக்கப்புறம் கர்வமின்மை, அதுவும் வந்து ஃபால்ஸ் ஈகோனால வர்றது இல்லைங்களா. கர்வம்ன்றதும் நம்ம கிட்ட உள்ள 6 விஷயங்கள்னால வரும். என்னென்னு பாத்தீங்கன்னா நல்ல வெல்த், பணம் இருந்ததுன்னா, அழகு இருந்ததுன்னா, அறிவு இருந்ததுன்னா, அதுக்கப்புறம் வந்து நல்ல குடும்பத்துல பிறந்திருந்தோம்னா, நல்ல தான தர்மங்கள் பண்ணோம் அப்படின்னா என்ன வரும், கர்வம் அப்படின்றது வரும். அப்போ அந்த விஷயம் எல்லாம் நிரந்தரம் இல்லாதது அப்படின்றத நம்ம மனம் வந்து சொல்லும் பொழுது இந்த கர்வமின்மை அப்படின்றது நம்மளை விட்டு போகும். அப்புறம் அஹிம்சை, யாரையும் துன்பப்படுத்தாம இருக்கிறது, நம்மளையும் யாரும் துன்பப்படுத்தாம பாத்துக்கிறது. பொறுமை, எந்த ஒரு சூழ்நிலையிலும் பொறுமையா இருக்கிறது. அதுக்கு பிரகலாத் மகாராஜ் அவங்களதான் வந்து நம்ம எக்ஸாம்பிள நம்ம பார்ப்போம். அப்புறம் எளிமை, அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகுதல், இதுவும் ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு விஷயம். எல்லா விஷயத்துக்குமே நம்ம வந்து ஒரு இப்ப ஒரு குழந்தைங்க ஸ்கூலுக்கு போனா கூட நல்ல ஸ்கூல், நல்ல யூனிவர்சிட்டின்னு பார்த்து நம்ம வந்து இந்த ஜட உலக அறிவையும் நம்ம வந்து கொடுக்குறோம் இல்லைங்களா. அப்படின்னும் போது ஆன்மீக அறிவை வந்து நம்ம நல்ல ஆன்மீக குருவின் மூலியமா அது தெரிஞ்சுக்கும் போது நம்ம தவறான பாதையில போகவே மாட்டோம் அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா ஸ்பிரிச்சுவல் அப்படின்றதே பாத்தீங்கன்னா நிறைய இருக்கு இல்லைங்களா. ஒவ்வொருத்தவங்களோட நம்பிக்கையும் அதை வந்து கொண்டு வந்துருவாங்க. ஆனா எது நிதர்சனமானது அப்படின்றத நம்ம பரம்பரையின் மூலியமா வர ஆன்மீக குருவிட்ட நம்ம தெரிஞ்சுக்கிட்டு பக்தியும் வந்து முறைப்படி பண்ணணும். அதுதான் வந்து ஒரு சிறந்த விஷயம். அதனால நம்ம தவறான வழியில நம்ம போக மாட்டோம். அப்ப அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகுதல், அதுவும் ரொம்ப முக்கியம். அங்கீகரிக்கப்பட்ட பரம்பரையில வர ஆன்மீக குருவை. தூய்மை, பகவானுக்கு தூய்மையா இருக்கிறதுன்றது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். அப்புறம் தளராமை, அதுக்கப்புறம் சுய கட்டுப்பாடு, இதெல்லாமே மெட்டீரியல் உலகத்துல நமக்கு இருக்க வேண்டிய ஒரு விஷயம். அந்த ஜட பொருட்கள் அதுதான் நம்ம பார்த்துக்கிட்டே வரோம் இல்லைங்களா. அதுல நம்மளுக்கு என்ன இருக்கக்கூடாது, ஆசைகள் நிறைய இல்லாம சுய கட்டுப்பாடோட இருக்கணும். அப்புறம் புலனுணர்ச்சி பொருட்களை துரத்தல், பொய் அகங்காரம் இல்லாதிருத்தல், பிறப்பு இறப்பு முதுமை நோய் ஆகியவற்றின் துன்பங்களை கவனித்தல். இது ரொம்ப இயல்பா எல்லாருக்கும் இருக்கு, நமக்கும் இருக்கு அப்படின்ற மாதிரி எடுத்துக்கிறோம் இல்லைங்களா. இதுல இருந்து எப்படி வெளியில வர்றது அப்படின்றத நம்ம யோசிச்சாலே ஆன்மீகத்துக்கு நம்ம வருவோம். பிறப்பு இறப்பு முதுமை நோய், ஏன்னா இது வந்து எந்த ஒரு விஷயத்தாலும் இதை வந்து தவிர்க்கவே முடியாது. ஆனா ஆன்மீகத்துல பக்தி
பக்தியின் மூலியமா மட்டும் என்ன பண்ண முடியும், இந்த 4 குறைகள்ல இருந்து, இந்த நான்கு துன்பத்தில இருந்து நம்மளால வெளியில வர முடியும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் ஆகியவற்றின் துன்பத்தினை கவனித்தல், குழந்தைகள், மனைவி, வீடு மற்றும் இதர பந்தத்திலிருந்து விடுபட்டு இருத்தல். அதாவது இவங்களுக்கு இந்த விஷயங்களுக்காகவே, ஏன்னா இது எல்லாமே நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா, நிரந்தரமானது கிடையாது. இந்த இந்த ஜென்மத்துல உள்ளவங்க தான் அடுத்த ஜென்மத்துக்கும் வருவாங்க. இப்ப உள்ள வீடு, பந்தங்கள், குழந்தைகள், மனைவி இவங்க தான் வருவாங்க அப்படின்றது கிடையாது. இதே மாதிரி போன ஜென்மத்திலயும் இருந்திருப்போம், ரொம்ப சின்சியரா இருந்திருப்போம். அதுக்கு முன்னாடியும் அடுத்த பிறவிலும் இப்படிதான் இருப்போம் இல்லைங்களா. அப்போ இதெல்லாம் என்ன சொல்றது, ஜட வாழ்க்கையில் நம்மள கட்டுண்டு இருக்கிறது. அப்போ என்ன பண்ணணும், இந்த பந்தத்திலிருந்து விடுபட்டு இருக்கணும். ஆனா அதுக்காக அவங்க எல்லாம் கவனிக்காம விட்டுறணும்ன்றது கிடையாது. நம்மளோட கடமைகள் என்னவோ அதை அவங்களுக்கு சரிவர செய்யறது சிறந்த ஒரு விஷயமா இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா, விருப்பு வெறுப்புகளில் சமநிலை. விருப்பு வெறுப்பு அது எல்லாமே இந்த சென்ஸ் ஆர்கன்ஸ்னால வர்றது இல்லைங்களா, எல்லாமே இந்த ஜட உடலினால வர்றது. அப்ப அதுல எல்லாமே சமநிலையா இருக்கணும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். என் மீதான நித்தியமான கலங்கமற்ற பக்தி, இதுதான் இந்த ஒரு விஷயம் நம்ம கவனிச்சோம். என் மீதான நித்தியமான கலங்கமற்ற பக்தின்னு சொல்லியிருக்காங்க இல்லைங்களா பகவான். இந்த ஒண்ணு நம்ம கடைபிடிச்சோம்னாலே இது எல்லாமே நம்ம கிட்ட வந்துரும். நித்தியமான பக்தின்னும் போது இங்க கொடுத்திருக்கிற அனைத்து விஷயமும் நம்மளோட வாழ்க்கையில இயல்பா நம்மளால கடைபிடிக்க முடியும். சரிங்களா. அப்போ இது ஒண்ணு மட்டும் எடுத்துக்கிட்டும் நம்ம பண்ணலாம். இது எல்லாத்தையும் கடைபிடிச்சாலும் நம்மளுக்கு நித்தியமான பக்தி பகவான் மேல ஏற்பட்டுடும். அப்ப என் மீதான நித்தியமான கலங்கமற்ற பக்தி அப்படின்றது நம்ம இங்க பார்க்கிறோம். தனிமையான இடங்களில் வாழ விரும்புதல். ஏன்னா நம்ம இது ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு விஷயம். நம்ம யாரோட இருக்கிறோமோ அவங்களோட குணங்கள் தான் நமக்கு வரும். அப்படின்னும் போது நிறைய என்ன பண்ணக்கூடாது, ஜட வாழ்க்கையில உழண்டுட்டு இருக்கிறவங்களோட இருந்தோம்னா நம்மளையும் அறியாம நம்ம அதுக்குள்ளேயேதான் இருப்போம். அப்போ தனிமையான இடங்களில் வாழ விரும்புதல். முடிஞ்ச வரைக்கும் பகவானோட நம்மள இணைச்சுக்கிறது சிறந்த ஒரு விஷயம் அப்படின்னு பார்க்கிறோம். தேவையான அளவு எல்லாமே தெரிஞ்சுக்கலாம், மத்தவங்களுக்கு உதவலாம், அதுக்காக சுயநலமா இருக்கணும்ன்றது கிடையாது. ஆனா என்ன பண்ணிடக்கூடாது, முழுக்க முழுக்க அந்த ஜட வாழ்க்கையில உள்ள அந்த விஷயங்கள்ல, அதாவது நிறைய காசிப் பண்றது, இல்லைன்னா தவறுதான விஷயங்கள் செய்யறது, அந்த மாதிரி விஷயங்கள்ல போயிடக்கூடாது. பொதுமக்களிடமிருந்து விலகி இருத்தல், இதுவும் அதுலதான் வரும். ஆத்ம ஞானத்தின் முக்கியத்துவத்தை ஏற்றல். ஆத்ம ஞானம்ன்றது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம் இல்லைங்களா. ஏன்னா ஆத்மாதான் நித்தியமானது அப்படின்றது உணர்ந்து அதை பத்தி யோசிச்சு அதுக்கான விஷயங்களை செய்யறதுன்றதுதான் சரியான முறை. மறுபடியும் மறுபடியும் இப்ப பகவத்கீதையில நம்ம பார்த்துட்டு இருக்கோம், நிறைய பார்க்கிறோம். அதுல பாத்தீங்கன்னா மறுபடியும் இந்த ஜட உடலுக்கு தேவையான விஷயத்த செய்யறதுல முனைப்பு காட்டுறது அவ்வளவு உகந்ததா இருக்காது. அது நித்தியமானது இல்ல அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். செய்யலாம், இதே பிறவிதான் நான் எப்படி இருக்க போறேன், இதே குடும்பம் தான் இருக்கு, இதே உறவுகள் தான் இருக்கு அப்படின்னு போது நான் நித்தியமா இங்கேதான் இருக்க போறேன் அப்படின்னா அதுல முனைப்பு காட்டுறதுல தவறு இல்லை. ஆனா என் நேரத்துல மரணம் வருதோ அந்நேரத்துல அத்தனையும் விட்டுட்டு போக போறோம் இல்லைங்களா. எதையுமே எடுத்துட்டு போக போறது இல்ல. கூட வர்றது கர்மமும் நம்மளோட பக்தியும் மட்டும்தான் வரப்போகுது. அப்போ வரப்போற விஷயத்துக்கு தான் நம்ம முக்கியத்துவம், அதாவது நம்ம கூட வரப்போற விஷயத்துக்கு தான் நம்ம முக்கியத்துவம் தரணும் இல்லைங்களா. அந்த ஒரு விஷயத்துல நம்ம யோசிச்சாலும் ஆத்ம ஞானத்தின் முக்கியத்துவத்தை ஏற்றல், அதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பரம சத்தியத்தை அறிவதற்கான தத்துவ ஆய்வு. பரமசத்தியம் யாரு, பகவான் இல்லைங்களா, அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கிற விஷயங்கள். அப்ப இவை அனைத்தையும் நான் ஞானமாக அறிவிக்கின்றேன் அப்படின்றத பகவான் இங்க சொல்றாங்க. இப்ப சொன்ன இந்த 20 விஷயங்களும் ஞானம், இவற்றை தவிர மற்றவை அனைத்தும் அறியாமையே ஆகும் அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. சரிங்களா. இந்த 20 விஷயங்களையும் நம்ம சரிவர பார்த்தோம் அப்படின்னா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம்னு அர்த்தம். இது தாண்டி வேற எதுவும் இருந்தது அப்படின்னா அது அறியாமையே அப்படின்றது பகவான் இங்க சொல்றாங்க. மாதாஜி 13th ஸ்லோகம். எஸ் மாதாஜி. ஏயம் யத்தத் பிரவக்ஷ்யாமி யஞாத்வா மிருதம் மஸ்னுதே அநாதி மத்பரம் பிரம்ம நசத் தன்னாஸ் நாசத் உச்சதே நாசத் உச்சதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தற்போது எதை அறிவதால் நீ அமிர்தத்தை சுவைப்பாயோ அந்த அறியப்படும் பொருளை நான் உனக்கு விளக்குகின்றேன். ஆரம்பம் இல்லாததும் எனக்கு கீழ்ப்பட்டதும். சோலுக்கும் ஆரம்பம் முடிவு கிடையாது.
ஆனா பகவான் கிட்ட இருந்திருக்கோம், பகவானை போய் நம்ம அடையிறோம், அவ்வளவுதான். சரிங்களா? இதுக்கு வந்து ஆரம்பம் முடிவு அப்படின்றது கிடையாது. அப்ப ஆரம்பம் இல்லாததும் எனக்கு கீழ்ப்பட்டதும், நம்ம எப்பயுமே யாருக்கு கீழே இருக்கோம்? பகவானுக்கு கீழே இருக்கோம். அவங்களுக்கு கீழ்ப்பட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயம். நம்ம 2 பேருக்கு கீழ்ப்பட்டு இருப்போம் எப்பயுமே. ஒண்ணு முக்குணங்கள், இல்லைன்னா பகவான். இப்ப நான் முக்குணங்கள் கீழ இருந்தேன்னா, நான் பகவான் ஆன்மீகத்துல நான் வந்து அவ்வளவு முனைப்பா இருக்க மாட்டேன். அதே பகவானுக்கு பக்தி சேவை செய்யும்போது, இந்த மாயைக்கு கீழ நான் இருக்க மாட்டேன். அப்போ ஜட உலகம், மாயைக்கு கீழ இருந்தோம் அப்படின்னா ஜட உலகத்துல இருப்போம். அதே பக்தி பண்ணோம் அப்படின்னா பகவானோட ஆன்மீக லோகத்துல இருப்போம். அப்போ நம்ம யாரோ ஒருத்தவங்களுக்கு கீழ்ப்பட்டு தான் இருப்போம். அதுதாங்க உண்மையான ஒரு விஷயம். அப்ப யாருக்கு கீழ்ப்பட்டு இருக்கணும்? கஷ்டங்கள்லாம் உள்ள இந்த ஜட உலகத்துல இல்லையா? இல்ல பகவானுக்கா? அப்படின்றத நம்மளே தீர்மானிச்சுக்கணும். அப்ப எனக்கு கீழ்ப்பட்டதும் எது? ஆத்மா இல்லைங்களா? பிரம்மன், ஆத்மா என்று அழைக்கப்படுவதுமான இது ஜட உலகின் காரணம் மற்றும் விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு விளங்குகின்றது. ஜட உலகத்துக்கும் விளைவுகளுக்கும் ஆத்மாவுக்கும் சம்பந்தம் இல்லை இல்லைங்களா? நம்மளுக்கு இப்ப எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் சரி, சந்தோஷம் வந்தாலும் சரி, அது இந்த சரீரத்துக்கு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயமா இருக்குமே தவிர, மனத்துக்கும் சரீரத்துக்கும் சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்குமே தவிர, ஆத்மாவுக்கு அது உகந்ததான ஒரு விஷயமா. இப்ப நான் 2 வீடு வச்சிருந்தாலும் அது ஆத்மாவுக்கு சம்பந்தம் கிடையாது. ஆனா மனம் அதனால சந்தோஷப்படும் இல்லைங்களா? அப்போ ஆத்மான்றது என்னது? ஜட ஜட உலகின் காரணம் மற்றும் விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு விளங்குகின்றது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 13.15. Yes, Mataji. Sarvendriya guna pasam sarvendriya vivarjidam asaktam sarva pruchaiva nirgunam guna bhoktrusa. Hare Krishna, Mataji. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எல்லா புலன்களுக்கும் மூல காரணம் பரமாத்மாவே. இருப்பினும் அவரிடம் புலன்கள் கிடையாது. அவரே எல்லா உயிர்வாழிகளையும் பராமரிப்பவர். இந்த விஷயம்லாம் வந்து நம்ம வந்து உள்வாங்கறதுக்கு இன்னும் பல நாட்கள் ஆகும். நிறைய நம்ம பகவானை பத்தி கேட்கும்பொழுது நம்மளால இதெல்லாம் உணர முடியும். எல்லா உயிர்வாழிகளையும் பராமரிப்பவர். இருப்பினும் அவர் பற்றற்றவராக உள்ளார். அவர் இயற்கையின் குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். குணங்கள் பகவான் கிட்ட எல்லாம் கிடையாது. சரிங்களா? ஏன்னா குணங்களை கண்ட்ரோல் பண்றதே யாரு? பகவான் தான். அதே சமயத்தில் ஜட இயற்கையின் எல்லா குணங்களுக்கும் அவரே எஜமானர் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப முன்னாடி பார்த்தது ஆத்மாவை பத்தி பார்த்தோம். சரிங்களா? ஜட உலகின் காரணம் விளைவுகளுக்கு அப்பாற்பட்டது ஆத்மா அப்படின்றத பார்க்கிறோம். சந்தோஷமும் துக்கமும் நம்ம மனம்தான் அனுபவிக்குமே தவிர ஆத்மா அனுபவிக்காது. அதே மாதிரி இங்க யாரை பத்தி தெரிஞ்சுக்கிறோம்? பகவான் சூப்பர் சோலை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். Mataji 13.16. Yes, Mataji. Bagir andascha bhutanam acharam charamevacha shushmatvat tattavijyeyam durastam santike chatu. பரம உண்மை எல்லா உயிர்வாழிகளின் உள்ளும் புறமும் உள்ளார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? ஆல் ப்ரொவைடிங் அப்படின்றது நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? எல்லாத்துலயும் ஊடுருவி இருக்கு என்னோட சக்தி அப்படின்றத சொல்றாங்க. அப்போ எல்லா உயிர்வாழிகளின் உள்ளும் புறமும் உள்ளார். அசைவன மற்றும் அசையாதவை பற்றிலும் உள்ளார். அவர் சூஷ்மமானவர் என்பதால் ஜட புலன்களின் வலிமையால் காண்பதற்கோ அறிவதற்கோ அப்பாற்பட்டவர் அப்படின்றது நம்ம இங்க பார்க்கிறோம். அப்போ நம்மளோட இந்த ஜட புலன்கள் இதெல்லாம் எதால செய்யப்பட்டது? இந்த பஞ்சபூதங்கள்னால செய்யப்பட்ட ஒரு விஷயம் இல்லைங்களா? கண்கள், காதுகள் இதெல்லாம். அப்போ இந்த புலன்களை வச்சு நம்மளால பகவானை முழுமையா புரிஞ்சுக்க முடியுமா, தெரிஞ்சுக்க முடியுமான்னா கண்டிப்பா கிடையாது. ஜட புலன்கள்ன்றது 7th சாப்டர்ல நம்ம பார்த்தோம். என்னென்ன அப்படின்னா ஐம்புலன்கள், அதாவது பஞ்சபூதங்களும், அதுக்கப்புறம் வந்து மனம், இது 6ம் சேர்ந்தது அப்படின்றத நம்ம வந்து பார்த்தோம் இல்லைங்களா? அப்ப ஜட புலன்களின் வலிமையால் காண்பதற்கோ அறிவதற்கோ அப்பாற்பட்டவர். ஆத்மாவின் மூலியமா நம்ம பகவானை அறியணும், தெரிஞ்சுக்கணும். அப்ப மிக மிக தொலைவில் இருப்பினும் அவர் அனைவரின் அருகிலும் உள்ளார். பகவானோட இருப்பிடம் என்ன? வைகுண்டம், கோலோகம். அது எவ்வளவு தொலைவுல இருக்கு இல்லைங்களா? இந்த மெட்டீரியல் உலகம், பிரஜா நதியை தாண்டி அதுக்கப்புறம் நம்ம ஆன்மீக உலகத்தை நம்ம அடையணும். அப்ப மிக மிக தொலைவில் இருப்பினும் அவர் அனைவரின் அருகிலும் இருக்கிறார். எப்படி நம்ம எல்லார்கிட்டயும் இருக்காங்க? பரமாத்மாவா நம்ம கிட்ட எல்லார்கிட்டயும் இருக்காங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதனாலதான் வந்து கஜேந்திர மோட்சத்தப்ப
ஆதி மூலமின் அவர் கூப்பிட்ட உடனே, கஜேந்திரர் கூப்பிட்ட உடனே அடுத்த நிமிஷம் பகவான் வந்து வைகுண்டத்துல இருக்கும்போது கஜேந்திரனோட குரல் கேட்ட உடனே என்ன பண்ணாங்களாம், அந்த அந்த இது லீலை படிக்கும்போது ரொம்பவே வந்து சிறப்பா இருக்கும். உடனே கருடன் வந்து லேட் ஆயிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு கருடனை தூக்கிக்கிட்டு தன்னோட பக்தனுக்கு ஒரு இது கஷ்டம் வந்துச்சுன்னா பகவான் அந்த அளவுக்கு வந்து என்ன பண்ணுவாங்களாம், காருண்யத்தோட வந்து அவங்க பகவான் இது பக்தர்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்களாம். உன்னால அந்த வேகத்துல போக முடியாதுன்னு சொல்லிட்டு கருடனை வந்து தூக்கிட்டு வர அளவுக்கு அவங்களுக்கு வந்து அந்த இது வேகம் வந்துருச்சுங்களாம். உடனே அப்புறம் கருடன் வந்து பகவான் வந்து கூட்டிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அந்த பூர்வாச்சாரியர்கள் சொல்லும்போது ரொம்பவே சிறப்பா இருக்கும். அந்த மாதிரி வந்துட்டு பகவான் வந்து உடனே வராங்க. அப்ப ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட் அடுத்த நிமிஷம் என்ன பண்றாங்க, பகவான் கூப்பிட்ட உடனே அங்க வந்து பக்கத்துல இருந்து அவங்க உயிரை காப்பாத்தி அந்த முதலைய வந்து அவங்க வந்து கொன்னாங்க இல்லைங்களா? அதே மாதிரி திரௌபதியும் வந்து பகவான் வந்து கூப்பிட்ட உடனே கோவிந்தான் 2 கையும் விட்டு கூப்பிட்டாங்க இல்லைங்களா? அதுதான் சரணாகதின்றது. சரணாகதின்றது 2 கைகளையும் மேல தூக்கி பகவான் அழைக்கும்போது, என்கிட்ட எதுவுமே இல்ல. நீதான் எல்லாமே அப்படின்னு சரணாகதி. மனசால நம்ம வந்து பண்ணும்போது பகவான் என்ன பண்ணுவாங்க, நம்மள ஏத்துப்பாங்க அப்படின்றதுதான். அப்ப திரௌபதி அம்மா அந்த மாதிரி கூப்பிட்ட உடனே என்ன பண்றாங்க பகவான், அவங்களுக்கு உடனே வந்து அவங்களுக்கு அனுகிரகம் கொடுக்குறாங்க இல்லைங்களா? அப்ப மிக மிக தொலைவில் இருப்பினும் அவர் அனைவரின் அருகிலும் உள்ளார் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 13.18 18 மாதாஜி. எஸ் மாதாஜி. ஜோதிஷாமபி தஜ்ஜோதிஸ் தாமஸ் பரமுச்சதே ஞானம் ஞேயம் ஞானகம்யம் ஹிருதி சர்வஸ்ய விசிஷ்டிதம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரகாசிக்கும் பொருள்கள் எல்லாவற்றிற்கும் மூலம் அவரே அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இப்போ இருட்டா இருக்கு, சூரியன் வரல அப்படின்னா நம்மளால பார்க்க முடியாது இல்லைங்களா? அந்த அளவுக்கு தான் நம்மளோட புலன்களோட சக்தி. ஆனா சூரிய ஒளி வந்த உடனே என்ன ஆகுது, நம்மளையும் பார்க்க முடியுது, சுத்தி உள்ள எல்லாத்தையும் பார்க்க முடியுது இல்லைங்களா? அப்போ அந்த சூரியனுக்கு ஒளி கொடுக்கறது யாரு, பகவான் கிட்ட இருந்து அவங்களுக்கு ஒளி கிடைக்குது அப்படின்றத பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்ப பிரகாசிக்கும் பொருட்கள் எல்லாவற்றிற்கும் மூலம் அவரே. பகவானோட திருமேனியிலேருந்து வர தேஜஸ், இங்க பாத்தீங்கன்னா பகவானை சுத்தி எப்படி இருக்கு, ஒளி இருக்கு இல்லைங்களா, தேஜஸ், அதுல இருந்து கிடைக்கிற சக்தி அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அவர் ஜடத்தின் இருட்டிற்கு அப்பாற்பட்டவராகவும் தோன்றாதவராகவும் உள்ளார். அவரே அறிவாகவும் அறியப்படும் பொருளாகவும், நம்மளுக்கு ஞானமாகவும் அறியப்படும் பொருளும் பகவான் தான். சோலுக்கு சூப்பர் சோல் மட்டும்தான் தெரிஞ்சுக்கணும், அவங்களுக்கு பக்தி சேவை செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயம், அவ்வளவுதான். வேற எதுவா இருந்தாலும் அது நிதர்சனம் இல்லாதது அப்படின்றது. அவரே அறிவாகவும் அறியப்படும் பொருளாகவும் அறிவின் இலக்காகவும் உள்ளார். அவர் ஒவ்வொருவருடைய இதயத்திலும் வீற்றுள்ளார். இதுலயும் நம்ம பார்க்கிறோம் பகவான் எங்க இருக்காங்க, எல்லாருடைய இதயத்திலும் இருக்காங்க, பரமாத்மாவா அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மத்தது 13.19. எஸ் மாதாஜி. இது க்ஷேத்ரம் ததாச்சானம் நேயம் சோக்தம் சமாசதக மத் பக்த ஏதத் பிஞ்சாய மத் பாவயோ பபத்யதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இவ்வாறாக செயல்களின் களம் பத்தி பார்த்தோம். 24 பொருட்கள் மூலியமா எது உருவாகுது, இந்த உடல் சரீரம், இந்த மெட்டீரியல் உலகம் உருவாக்கப்படுது அப்படின்ற பார்த்தோம் இல்லைங்களா? அப்ப செயல்களின் களம். அறிவு, ஞானம், அறியப்படும் பொருள் யாரு, பகவான். அறிவுன்றது பகவான் கொடுத்த அந்த குணாதிசயங்கள் 8வது ஸ்லோகத்துல இருந்து 12வது ஸ்லோகம் வரைக்கும் பார்த்தோம் இல்லைங்களா? அதுக்கப்புறம் அறியப்படும் பொருள் ஞேயம், பகவான். அப்போ ஆகியவை சுருக்கமாக என்னால் விவரிக்கப்பட்டன. எனது பக்தர்கள் மட்டுமே இவற்றை முழுமையாக புரிந்து கொண்டு எனது இயற்கையை அடைய முடியும். பக்தர்கள் என்ன பண்ணுவாங்க, இது எல்லாத்தையும் முழுமையா தெரிஞ்சுக்கிறாங்க, பகவானோட லோகத்தை அடையறாங்க பக்தியின் மூலியமாக அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதுதான் அனன்ய பக்தி. அது ஒண்ணு இருந்ததுன்னா எல்லா குணங்களும் வந்துடும், இல்லைன்னா எல்லா குணங்களையும் நம்ம ஃபாலோ பண்ணோம்னா அனன்ய பக்தி நம்ம கிட்ட வந்துடும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மத்தது 13.20. பிரகிருதிம் புருஷம் சைவ வித் அநாதி உபத்பவி அவிகாரம் ச குணாம் சைவ வித்தி பிரகிருதி சம்பவான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜட இயற்கையும் உயிர்வாழிகளும் ஆரம்பமற்றவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஜட இயற்கையும் ஆரம்பமற்றது, சரிங்களா? பகவானோட எனர்ஜி எல்லாமே ஆரம்பமற்றதா தான் இருக்கும். ஜட இயற்கை, உயிர்வாழி, லிவிங் என்டிட்டி நம்ம எல்லாம் ஆரம்பமற்றவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களது மாற்றங்களும் ஜடத்தின் குணங்களும் ஜட இயற்கையின் உற்பத்தி பொருட்களே.
மாற்றங்கள் இருக்கு, நமக்கும் இருக்கு. என்ன மாற்றம்? நிறைய பிறவிகள் எடுக்கிறோம் இல்லைங்களா? மாற்றங்கள் இருக்கு. அப்போ இந்த ஜட இயற்கையும் நித்தியமானது. ஆஹ் ஆத்மாவும் நித்தியமானது. ஆனா மாற்றங்கள் என்னது? இது ரெண்டுத்துலயும் நிகழ்ந்துகிட்டே இருக்கும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். ஜடத்தின் குணங்களும் ஜட இயற்கையின் உற்பத்தி பொருட்களே அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 13.21. Yes, Mataji. Karya karana katrutve hetu prakriti uchyate purushak sukha dukkhanam bhoktrutve hetur uchyate. Hare Krishna, Mataji. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எல்லா செயல்களுக்கும் விளைவுகளுக்கும் இயற்கையே காரணமாக கூறப்படுகிறது. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம செய்யற செயல்கள், அதுக்கப்புறம் அதுக்கான விளைவுகள், எல்லாத்துக்கும் இயற்கை முக்குணங்கள் தான் காரணம் இல்லைங்களா? நம்ம என்ன குணத்துல இருக்கோமோ அதுல இருந்து செயல்கள் வரும். அந்த செயல்களுக்கான விளைவுகளை நம்ம அனுபவிக்கிறோம். சரிங்களா? நல்ல குணத்துல இருந்தா நல்ல செயல்கள், நன்மைகளை அனுபவிப்போம். அதே தீய குணமா இருந்தா தீய செயல்கள், தீமைகளை நம்ம அனுபவிக்கிறோம். அப்ப எல்லா செயல்களும் விளைவுகளுக்கும் இயற்கையே காரணமாக கூறப்படுகிறது. இருப்பினும் இவ்வுலகின் பல்வேறு இன்ப துன்பங்களுக்கு உயிர் வாழிய காரணமாக கூறப்படுகிறது. ஆனா என்ன ஆகுது? எதனால இன்ப துன்பம் வருதுன்னா உயிர் வாழி. இப்போ அவங்கதான் என்ன டிசைட் பண்றாங்களா? சத்துவ குணத்துல இருக்கணும் அப்படின்னு டிசைட் பண்றது யாரு? ஒரு ஒரு சந்தர்ப்பம் ஏற்படுது, இந்த குணத்துல இருக்கணும். இப்ப அர்ஜுனர் எப்படி இருந்தாங்க? சத்துவ குணத்துல இருக்கிறாங்க இல்லைங்களா? அப்போ பல்வேறு துன்பங்களும் இன்ப துன்பங்களுக்கு உயிர் வாழிய காரணமாக கூறப்படுகிறது. செலக்ட் பண்றது. இப்போ நம்ம தூய பக்தி சேவைய பகவானுக்கு நம்ம அர்ப்பணிக்கணும் அப்படின்றத நம்ம டிசைட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? இந்த முக்குணங்க தாக்கத்துல இருந்து நம்ம வெளியில இந்த பிறப்பு இறப்பு அப்படின்ற சுழற்சியில இருந்து வெளிவந்து நம்ம பகவானை நம்மளால அடைய முடியும் இல்லைங்களா? அப்ப உயிர் வாழிய காரணமாக கூறப்படுகிறது. இதுதான் அந்த ஃப்ரீவில். சத்துவ குணத்திலும் இருக்கலாம், ரஜோ குணத்திலும் இருக்கலாம், தமோ குணத்திலும் இருக்கலாம். காரணம் யாரு? அந்த உயிர் வாழி. அதே சமயத்துல பக்தி சேவை செஞ்சு பகவான் அடையணும் அப்படின்றதும் யார் டிசைட் பண்றாங்க? உயிர் வாழி இல்லைங்களா? லிவிங் என்டிட்டி. அப்போ இவ்வுலகின் பல்வேறு இன்ப துன்பங்களுக்கு உயிர் வாழிய காரணமாக கூறப்படுகிறது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 13.22. 22 மாதாஜி. எஸ் மாதாஜி. புருஷ பிரகிருதி ஸ்தோகி புங்க்தே பிரகிருதி ஜான்குணான் காரணம் குண சங்கோஸ்ய சதசத் யோனி ஜன்மசு. இவ்வாறாக ஜட இயற்கையில் உள்ள உயிர் வாழி, ஜட இயற்கையில தான் நம்ம இருக்கோம் இல்லைங்களா? அப்ப ஜட இயற்கை என்பது முக்குணங்கள், அதோட நம்ம சம்பந்தப்படுறோம். இயற்கையின் முக்குணங்களை அனுபவித்து கொண்டு, இந்த முக்குணங்கள் ஏதோ ஒரு குணம் நம்ம கிட்ட இருந்து வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கும் இல்லைங்களா? வாழ்வின் வழிகளை பின்பற்றுகின்றான். இப்படி வாழ்க்கை தொடர்ந்து நம்ம வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோம். இவை ஜட இயற்கையின் தொடர்பினால் ஏற்படுபவை. இவ்வாறு பல்வேறு இனங்களில் அவன் நன்மை தீமைகளை சந்திக்கின்றான். இந்த பிறவில மட்டும் இல்ல, இந்த மாதிரி குணத்தோட எல்லா பிறவிகளும், இந்த பிறவிகள்லாம் இருக்கு இல்லைங்களா? ஃபர்ஸ்ட் நீர்வாழ் உயிரினம், அதுக்கப்புறம் தாவரம், இன்செக்ட்ஸ், அந்த மாதிரிலாம் வரும், ரெப்டைல்ஸ், பேர்ட்ஸ், அனிமல்ஸ், அதுக்கப்புறம் மனித பிறவி. இந்த மாதிரி நம்மளுக்கு பிறவிகள் ஏற்படும். அப்போ பல்வேறு இனங்களில், இவ்வாறு பல்வேறு இனங்களில் அவன் நன்மை தீமைகளை சந்திக்கின்றான். ஒரு பிறவியிலும் நன்மை தீமைகள் கிடைக்குது அப்படின்னா அது எதனால கிடைக்குது? முக்குணங்கள் அதோட சம்பந்தப்படும் பொழுது, அதுக்கேத்த செயல்களை நம்ம செய்யும் பொழுது நமக்கு என்ன ஆகுது? நமக்கு நன்மை தீமைகள் வந்தடையுது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதுதான் காரணம் குண சங்கோஷ்ய அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இதுதான் காரணம். அப்ப அந்த குணங்கள் கிட்ட நம்ம ஆதாரம் குணங்கள், அந்த குணங்கள் நன்மையா இருந்ததுன்னா செயல்கள் நன்மையா இருக்கும், செயல்கள் நன்மையா இருந்ததுன்னா நம்ம நன்மைகளை அனுபவிப்போம். அதுவே பக்தியா இருந்ததுன்னா பகவானை நம்ம திருப்தி பண்ணி நம்ம பகவானை அடைய முடியும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கும் பொழுது, ஆத்மாவுக்கு நித்தியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்றத நம்ம பார்த்து ஆத்மாவுக்கு தேவையான விஷயங்கள் நம்ம செய்யணும். மறுபடியும் இந்த ஜட உடலுக்கான விஷயங்களை செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா இதுலயே நம்ம இருப்போம். மறுபடியும் இங்க ஹியூமன்ஸா நம்ம எல்லாரும் இருக்கோம். ஆத்மாவை தெரிஞ்சுக்கிட்டோம், பகவானை தெரிஞ்சுக்கிட்டோம், பக்தி சேவை செய்யணும். ஆனா இப்பயும் இந்த ஞானம் தெரியாம, பகவத்கீதை எல்லாம் தெரியாம வெளியில இருக்கும் பொழுது என்ன பண்ணுவாங்க? அதர்மத்தையும் பண்ணுவாங்க, தர்மத்தையும் பண்ணுவாங்க, எல்லாத்தையும் கலந்து பண்ணுவாங்க இல்லைங்களா? அப்ப அதர்மம் நிறைய பண்ணாங்க அப்படின்னா மறுபடியும் இந்த மாதிரி லோவர் ஸ்பீஷிஸ் போயிடுவாங்க.
அனிமல்ஸ், ரெப்டைல்ஸ் அந்த மாதிரி போயிடுவாங்க. அப்புறம் மறுபடியும் அவங்க என்ன பண்ணுவாங்க, திரும்ப கொஞ்சம் காலங்கள் பிறவிகள் எடுத்து மறுபடியும் மனித பிறப்பு. அதனால மனித பிறப்புன்றது மிகவும் அரிதானது. அந்த பிறவில நம்ம இருக்கோம்னும் போது அதுல மட்டும்தான் பகவானை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கவும் முடியும், பக்தி சேவையும் நம்மளால செய்ய முடியும். அதனாலதான் மனித பிறவியை வீணடிக்க கூடாது அப்படின்றத ஒரு இடத்துலயும் வந்து பார்த்துட்டு இருக்கோம். அப்ப நம்ம மனித பிறவியில நம்ம என்ன பண்ணணும், பகவானை அடையணும் அப்படின்றது. ஏன்னா இந்த பிறவிகள்லாம் பகவானை நம்ம அடையறதுன்றது முடியாத ஒரு விஷயம். மனித பிறவியா எடுத்ததுக்கு அப்புறம் பக்தி சேவை செஞ்சுதான் பகவானை நம்மளால அடைய முடியும் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி Yes, சுகம் Mataji. நம்பர் இல்ல மாதாஜி, உபத்ரஷ்டானு வந்தாச்சு. Mataji. Upatrashtanu mandacha partha bhokta maheshwaraga paramatmedi chapyukto degesmin purusha paraga. Hare Krishna Mataji. இருப்பினும் இவ்வுடலில் மற்றொருவரும் இருக்கிறார். யாரு? பகவான். சரிங்களா? அவர் தெய்வீக அனுபவிப்பாளர், அவரே இறைவன், பரம உரிமையாளர், மேற்பார்வையிட்டு அனுமதி வழங்குபவர், பரமாத்மா என்று அறியப்படுபவரும் அவரே அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இதுக்கு முன்னாடி உயிர் வாழி ஜட இயற்கையோட சம்பந்தப்படும் போது பிறப்பிறப்பெல்லாம் எடுக்குது அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, நன்மை தீன்மைகளை அனுபவிக்குதுன்னு. இப்ப நம்ம பார்க்கறது இன்னொருத்தவங்க, ஏன்னா சேத்திரஜ்ஞ 2 பேர், ஒண்ணு சோல், இன்னொன்னு சூப்பர் சோல் அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. அப்ப பகவானை பத்தி இங்க நம்ம பார்க்கிறோம், பரமாத்மா. இருப்பினும் இவ்வுடலில் மற்றொருவரும் இருக்கிறார், அவர் தெய்வீக அனுபவிப்பாளர், அவரே இறைவன், பரம உரிமையாளர், மேற்பார்வையிட்டு அனுமதி வழங்குபவரும், பரமாத்மா என்று அறியப்படுபவரும் அவரே அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 13.24. Yes, Mataji. Ya evam vetti purusham prakrutim chakcha gunai saga sarvadas vartamanobi nasa bhuyo vichayate. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜட இயற்கை, உயிர்வாழி, குணங்களுடனான இவற்றின் உறவு. இந்த பொருள் இயற்கை இருக்கு இல்லைங்களா, இந்த ஜட உலகம், இத பத்தி நம்ம தெரிஞ்சுக்கும் போதும் உயிர்வாழி ஆத்மா அதோட சம்பந்தப்படும் போது குணங்களுடனான இவற்றின் உறவு ஆகியவற்றை பற்றி இந்த தத்துவத்தை புரிந்து கொள்பவன் நிச்சயமாக முக்தி அடைகின்றான். ஏன்னா காரணம் தெரிஞ்சு போச்சு, குணங்களோட சம்பந்தப்படும் போதுதான் நம்மளுக்கு இந்த பிறப்பு இறப்புன்ற சுழற்சியில இருக்கும்ன்றது தெரிஞ்சு போச்சு. அப்ப எப்படி வெளியில வரணும், பக்தி பண்ணி வெளியில வரணும் இதுல இருந்து. சரிங்களா? அப்ப அந்த மாதிரி தெரிஞ்சவங்க என்ன பண்ண ஆரம்பிப்பாங்க, மறுபடியும் கஷ்டம் ஒரு இடத்துல வந்துட்டு இது இருக்கு, ஒரு சகதி இருக்கு அப்படின்னு நம்ம என்ன பண்ண மாட்டோம், கொஞ்சம் ஜாக்கிரதை நவுந்து போவோம் இல்லைங்களா. அந்த மாதிரி கஷ்டம் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணணும், சரியான வழியில் நம்மள எடுத்துட்டு போகணும் இல்லைங்களா. அப்போ என்ன பண்ணுவாங்க, இவ்வளவு கஷ்டங்கள் நிறைஞ்ச இந்த ஜட உலகத்துல இந்த முக்குணங்களால சம்பந்தப்படுறோம்ன்றது தெரிஞ்சதுக்கு அப்புறம் எதால வெளியில வர முடியும்ன்றதை நம்ம பார்க்கிறோம். பக்தியின் மூலியமா, பகவான்ட்டு சரணம் அடைகிறதன் மூலியமா வெளியில வர முடியும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், அந்த வழியில நம்மள எடுத்துட்டு போகணும். அப்போ இந்த தத்துவத்தை புரிந்து கொள்பவன் நிச்சயமாக முக்தி அடைகின்றான். அவனது தற்போதைய நிலை எவ்வாறாக இருந்தாலும் சரி, இந்த பிறவியில அவங்களோட நிலைப்பாடுன்றது எதை பார்க்கிறோம், அவங்க சத்துவ குணத்துல இருந்தாலும் சரி, ரஜோ குணத்துல இருந்தாலும் சரி, தமோ குணத்துல இருந்தாலும் சரி, சரிங்களா. தற்போதைய நிலை எவ்வாறாக இருந்தாலும் சரி, அவன் மீண்டும் இங்கே பிறவி எடுக்க போவதில்லை. இந்த தாத்பரியம் எல்லாம் புரிஞ்சதுக்கு அப்புறம் அந்த தாத்பரியத்துல இருந்து நம்ம என்ன பண்ணோம், அதன் வழியா நம்ம நம்ம வாழ்க்கையை கடைபிடிக்கும் போது, பக்தி சேவையில் ஈடுபடும் போது நம்ம என்ன பண்ண மாட்டோம், எந்த குணத்துல இருந்தாலும் இந்த பிறவியில நம்ம என்ன பண்ணுவோம், அதுல இருந்து வெளியில வந்து பக்தி சேவையில் ஈடுபட்டு பகவானை நம்ம அடைவோம். மறுபடியும் இங்க பிறவி எடுக்க போவதில்லை அப்படின்றது நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா. இதுக்கு வந்து எக்ஸாம்பிளா கூட நம்ம வந்து பார்க்கலாம். யாருன்னா வால்மீகி ராமாயணம் எழுதினாங்க இல்லைங்களா. அவங்க எப்படி இருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து இது அவங்க ஒரு வேடனா இருந்தாங்க. சரிங்களா. அதாவது வழிப்பறி பண்றது, காட்டுல போறவங்க வரவங்க எல்லாரையும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாரையும் வழிப்பறி பண்ணி அப்புறம் அனிமல்ஸ் எல்லாம் கொன்னு அந்த மாதிரி அவங்களோட வாழ்க்கை அவங்க வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அப்ப நாரத முனிவர் அங்க இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீ இந்த மாதிரி எல்லாம் பண்றியே, உனக்கு இதெல்லாம் பாவம்னு தெரியாதா அப்படின்னு சொன்ன உடனே, என்னோட குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக நான் இதெல்லாம் பண்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே சரி அப்பனா நீ போய் உன்னோட குடும்பத்துல உள்ளவங்க கிட்ட கேளு, என்னோட பாபத்துல இருந்து நீங்க பங்கெடுத்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, சரின்னு சொல்லிட்டு இவங்களும் போறாங்க. போயிட்டு அவங்க அப்பா கிட்ட கேட்பாங்க, நான் இந்த மாதிரி பாபம் எல்லாம் பண்றேன்ல, வழிப்பறி பண்றேன், இந்த மாதிரி அனிமல்ஸ் எல்லாம் கொலை பண்றேன்,
அந்த பாவத்துல பங்கு எடுத்துக்கிறீங்களா அப்படின்னு உடனே அவங்க அப்பா வந்து நான் எடுத்துக்க மாட்டேன்றாங்க. உடனே தன்னோட மனைவி கிட்ட கேட்பாங்க, பாவத்துல பங்கு எடுத்துக்கிறியான்னு, நான் எடுத்துக்க மாட்டேன் அப்படின்னு அவங்களும் சொல்லிடுவாங்க. நீங்க வந்து இந்த குடும்பத்தை பாதுகாக்க வேண்டியது உங்களோட கடமை. அதனால அதை நீங்க செய்றீங்க. ஆனா உங்க பாவத்துல நான் பங்கு எடுத்துக்க மாட்டேன் அப்படின்றாங்க. உடனே வந்து பிள்ளை கிட்ட கேட்பாங்க. பிள்ளை வந்து நான் பாவத்துல பங்கு எடுத்துக்க மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்லிடுவாங்க. உடனே உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா போயிடும். இவங்களுக்காக தானே நம்ம இதெல்லாம் பண்றோம். ஆனா பாவத்துல மட்டும் பங்கு எடுத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்களேன்னு சொல்லிட்டு அடுத்த நாள் மறுபடியும் காட்டுக்கு போறாங்க தொய்வா. அப்ப நாரதர் அங்க இருக்காங்க. உடனே வந்து என்ன சொன்னாங்க உங்க வீட்ல அப்படின்னு உடனே எல்லாரும் வந்து எடுத்துக்க மாட்டேன், பங்கு எடுத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு உடனே சரி இப்ப நீ என்ன பண்ண போறேன்னா என்ன செய்யணும் நீங்களே சொல்லுங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. உடனே நாரதர் வந்து அந்த குணம் என்ன குணம்? வழிப்பறி பண்றது, அப்புறம் வந்துட்டு இது அனிமல்ஸ் எல்லாம் கில் பண்றதெல்லாம் வந்து தமோ குணத்தை சேர்ந்தது இல்லைங்களா? அப்போ நாரதர் அந்த மாதிரி தமோ குணத்துல உள்ளவங்க கிட்ட எடுத்த உடனே வந்து பகவான பத்தி சொன்னா அவங்களுக்கு அந்த அளவு வந்து ஈஸியா வந்து அத வந்து ஃபாலோ பண்ண முடியாது. உடனே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, மரான்னு சொல்லிட்டு இங்கேயே வந்து கன்டினியூஸா சொல்லிக்கிட்டே இரு. இந்த இடத்துல உட்காந்துக்கோ, இந்த இடத்துல உட்காந்து மரான்னு சொல்லிக்கிட்டே இரு அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே இப்படி சொன்னா என்ன ஆகும்னா, நீ சொல்லு அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதாவது குரு கிட்டே இருந்து மந்திரத்தை வாங்கணும். சரிங்களா? குரு வந்து குடுக்கும்பொழுது அந்த மந்திரத்தோட சக்தி வந்து சிறந்தது. அவங்களும் ஒரு இடத்துல அமர்ந்து மரா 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 மராமன்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அந்த மரா மரானது கடைசியில என்னவா வந்துருது? ராம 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 ராமன் வந்துருது. இப்படி அவங்க சொல்ல சொல்ல அஷ்டாங்க யோகால நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? 8 நிலைகள். அந்த நிலைகள்ல அவங்க சமாதி நிலையில வந்துடுறாங்க. அவங்க மேல என்ன வந்துருதுன்னா எறும்பு புத்தே வந்துரும். அந்த எறும்பு புத்து வந்த உடனே அது கூட தெரியாது அவங்களுக்கு. சரிங்களா? அப்ப அந்த நிலைப்பாடுல இருந்து அவங்க வந்து வெளியில வரும்போது, முழுக்க முழுக்க டிரான்சென்டென்டல் நாலேட்ஜோட பகவானுக்கு பக்தி சேவையில ஈடுபடுறதுல அவங்களுக்கு எல்லாமே செல்ஃப் ரியலைஸ்டு சோல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? ஆத்மா தான் உயர்ந்தது அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அவங்க என்ன பண்றாங்க? பக்தி பண்றாங்க. அப்போ அவங்களோட நிலைப்பாடு ஃபர்ஸ்ட் என்ன இருந்தது? தமோ குணத்துல இருந்தது. ஆனா பக்தியில அவங்க ஈடுபட்டதுக்கு அப்புறம் அவங்களோட நிலைப்பாடு எப்படி ஆகுது? சுத்த சத்துவ குணத்துக்கு அவங்க வராங்க. அதுக்கப்புறம் ராமாயணத்தை அவங்க எழுதுறாங்க அப்படின்றத நம்ம வந்து இங்க பார்க்கிறோம். அப்போ எந்த நிலையில இருந்தாலும் அவனது தற்போதைய நிலை எவ்வாறாக இருந்தாலும் சரி, அவன் மீண்டும் இங்கே பிறவி எடுக்க போவதில்லை அப்படின்றத இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 13.25. Yes, Mataji. ज्ञानेनात्मनि पश्यन्ति केचित् आत्मानमात्मना अन्ये साङ्ख्येन योगेन कर्म योगेन चापरे. हरे कृष्ण माताजी. தங்களுக்குள் இருக்கும் பரமாத்மாவினை சிலர் தியானத்தினாலும் சிலர் ஞானத்தை வளர்ப்பதினாலும் வேறு சிலர் பலனை எதிர்பாராது செயல்படுவதாலும் காண்கின்றனர். அப்போ பரமாத்மாவை நம்ம எப்படி அடைய முடியும்? எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? தியானம், அஷ்டாங்க யோகா, ஞானம், ஞான யோகா, அப்புறம் பலனை எதிர்பார்க்காது செய்யற செயல்கள், கர்ம யோகா, நிஷ்காம கர்ம யோகா. இதனால நம்மளால என்ன பண்ண முடியும்? பகவானை நம்மளால புரிஞ்சுக்க முடியும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 13.26. Yes, Mataji. अन्ये त्व एवाम् मजानन्त श्रुत्वान् एप्य उपासते तेऽपि चादितरन्त्येव मृत्युं श्रुति परायणाः. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வேறு சிலர் ஆன்மீக ஞானத்தில் ஆழ்ந்த அனுபவம் இல்லாத போதிலும் ஆன்மீக ஞானத்துல இப்ப கர்மயோகம், ஞான யோகம், தியான யோகம் அதன் மூலியமா நம்மளால பகவானை பார்க்க முடியும்ன்றதை பார்த்தோம் இல்லைங்களா? இந்த ஸ்லோகத்துல என்ன பார்க்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வேறு சிலர் ஆன்மீக ஞானத்தில் ஆழ்ந்த அனுபவம் இல்லாத போதிலும் பிறரிடம் இருந்து முழுமுதற் கடவுளை பற்றி கேட்பதன் அடிப்படையில் அவரை வழிபட தொடங்குகின்றனர். பகவானோட லீலைகள், குணாதிசயங்கள், அவங்களோட காரணியங்கள் இதெல்லாம் கேட்க கேட்க அவங்களுக்கு என்ன ஆயிடும்? பகவான் மேல பக்தி ஏற்பட்டுடும் அப்படின்றத நம்ம இங்க பாருவோம். அப்ப கேட்டல் அப்படின்றது மிகவும் முக்கியமானது. அதுக்கான சக்தியே ரொம்ப சிறந்ததா இருக்கும். அப்போ கடவுளை பற்றி கேட்பதன் அடிப்படையில் அவரை வழிபட தொடங்குகின்றனர். அதிகாரிகளிடமிருந்து கேட்பதற்கான தங்களது இயல்பின் காரணத்தினால் அவர்களும் பிறப்பு இறப்பின் வழியினை கடந்து செல்கின்றனர். யார்கிட்ட இருந்து கேட்கணும்? பரம்பரையிலிருந்து வர ஆச்சாரியர்கள், குருக்கள் கிட்ட இருந்து நம்ம கேட்டுக்கணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 13.27. Yes, Mataji. यावात् सञ्जायते किञ्चित् सत्त्वं तावर जङ्गमं क्षेत्रं च संयोगात् तत् विद्धि परदर्शभ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பாரதர்களின் தலைவனே, அசைவன அசையாதவை என எதையெல்லாம் நீ காண்கின்றாயோ அவையெல்லாம் செயல்களின் களமும் களத்தை அறிபவனும் இணைந்த கலவையே ஆகும். பாரதர்களின் தலைவனே
இதுதான். அதாவது என்னன்னா, எதெல்லாம் நம்ம பார்க்கிறோமோ அதெல்லாம் யார்கிட்ட இருந்து வந்தது? செயல்களம் எல்லாமே வந்து பகவான் கிட்ட இருந்து வந்தது. அதுல வந்து இன்னொன்னும் என்ன பார்க்கிறோம் பார்த்தீங்கன்னா, அசைவன அசையாதவை என எதையெல்லாம் நீ காண்கின்றாயோ அவையெல்லாம் செயல்களின் களமும் களத்தை அறிபவனும். களம் அதாவது ஜட உலகம், களத்தை அறிபவன் அதாவது சோல் சூப்பர் சோல். சரிங்களா? இணைந்த கலவையாகும் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல தெரிஞ்சுக்கிறோம். அதாவது 13.28. சமம் சர்வேஷு பூதேஷு திஷ்டந்தம் பரமேஸ்வரம் வினஸ்யதஸ் அவினஸ்யத்யந்தம் யபஸ்யந்தி சபஸ்யதி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதுதான் ஞான சக்ஷு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லா உடல்களிலும் ஜீவாத்மாவுடன் இணைந்து பரமாத்மாவையும் காண்பவனும், அழியக்கூடிய உடலில் இருக்கும் ஆத்மாவையும் பரமாத்மாவையும் அழிவடைவதில்லை என்பதை புரிந்து கொள்பவனுமே உண்மையில் காண்பவன் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? அப்ப ஜட உடல் அத வந்துட்டு முக்கியத்துவம் கொடுக்காம எல்லார்கிட்டயும் யாரு இருக்காங்க? பரமாத்மா இருக்காங்க, ஜீவாத்மா. இது ரெண்டும் அழியாதது. இந்த உடல் அழியக்கூடியது அப்படின்ற விஷயத்தை யாரு புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க வந்து உண்மை தெரிஞ்சுக்கிட்டவங்க அப்படின்ற நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 13.29. சமம் பஷ்யன் இ சர்வத்ர சமவஸ்திதம் ஈஸ்வரம் நகீனஸ் ஆத்மனாத்மானம் ததோ யாதி பராம் கதம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பரமாத்மா எல்லா இடங்களிலும் எல்லா உயிர்வாழிகளிலும் சமமாக வீற்றிருப்பதை காண்பவன். சமமா அதாவது பாரபட்சம் அப்படின்றது கிடையவே கிடையாது. சரிங்களா? தனது மனத்தால் தன்னை இழிவுபடுத்திக் கொள்வதில்லை. அதனால யாரையும் தன்னையும் இழிவுபடுத்திக்காம மத்தவங்களையும் இழிவுபடுத்திக்காம இருப்பாங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இவ்வாறு அவன் தெய்வீக இலக்கை அணுகின்றான் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? அப்ப சுத்த சத்துவ குணத்துல இருப்பாங்க. இங்க பிக்சர்ல பாக்குறோம் இல்லைங்களா? எல்லாத்துலயும் என்னவா பாக்குறாங்க? பரமாத்மாவா எல்லாரையும் பாக்குறாங்க, ஆத்மாவா எல்லாரையும் பார்க்கிறாங்க. அதனால சமநிலையில அவங்களால இருக்க முடியும். யாரையும் அவங்க என்ன பண்ண மாட்டாங்க? துன்பப்படுத்த மாட்டாங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 13.30. பிரக்ருத்யைவ ச கர்மாணி கிரியமானானி சர்வசக ய பஷ்யதி ததாத்மானம் அகர்த்தாரம் ச பஷ்யதி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எவனொருவன் ஜட இயற்கையினால் படைக்கப்பட்ட உடலே எல்லா செயல்களையும் செய்கின்றது என்பதையும் ஆத்மா எதையும் செய்வதில்லை என்பதையும் காண்கின்றானோ அவனை உண்மையில் காண்கின்றான். அப்ப நம்ம இங்க செய்யற செயல்கள் எல்லாம் எதனோட அடிப்படையில செய்யறோம்? இந்த உடல் அதுக்கு தேவையான விஷயத்த நம்ம செய்யறோம் இல்லைங்களா? அப்ப உடல் தான் எல்லாத்தையும் அனுபவிக்குது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஆத்மா எதையும் செய்வதில்லை அப்படின்றத தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்கதான் உண்மையில் காண்கின்றான் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 13.33. 31ங்களா மாதாஜி? 33 மாதாஜி. எஸ் மாதாஜி. யதா சர்வ கதம் சௌக்ஷ்மியாத் ஆகாசம் நோ பலிப்யதே சர்வத்ராவஸ்தி தோ தேகே ததாத்மா நோ பலிப்யதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எங்கும் நிறைந்திருந்தாலும் தனது நுண்ணிய இயற்கையினால் ஆகாயம் எதனுடனும் கலக்காமல் இருக்கின்றது. நம்ம பார்க்கும்போது ஆகாயம் ஆரம்பம் முடிவு இல்லாம இருக்கு இல்லைங்களா? அது எதோடும் கலக்கிறதும் இல்லை, மிக்ஸ் ஆகாம இருக்கு இல்லைங்களா? அது போல பிரம்மனின் பார்வையில் நிலை பெற்றுள்ள ஆத்மா, பரமாத்மாவை நிலைநிறுத்தி பக்தி சேவை செய்யற ஆத்மா உடலில் அமைந்திருந்தாலும் உடலுடன் கலப்பதில்லை. குளிர், வெப்பம், மானம், அவமானம் இதெல்லாம் வந்து யாருக்கு வந்து பெருசா தெரியாது. ஏன்னா அதெல்லாம் உடலுக்கு சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படின்றதுனாலதான் ஸ்திதமுனி அவங்கள நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? ஆரம்பத்துல செகண்ட் சாப்டர்ல பார்த்தோம் இல்லைங்களா? அப்போ அவங்களுக்கு எல்லாம் வந்து அது வந்து பெரிய ஒரு விஷயமா தெரியாது. ஏன்னா அது உடலில் என்னது உடலோடு கலப்பதில்லை. உடலுக்கு வர விஷயங்கள் இல்லைங்களா? சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். அதுல வந்து அவங்க கவனம் செலுத்த மாட்டாங்க. யார் மேல கவனம் செலுத்துவாங்க? ஆத்மா பரமாத்மாவில நிலை பெற்றிருக்கும் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். மத்தது 13.34. யதா பிரகாச யத் ஏகே கிருஷ்ணம் சோக மிமம் ரவி க்ஷேத்ரம் க்ஷேத்ரி ததா கிருஷ்ணம் பிரகாசயதி பாரத. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பரதனின் மைந்தனே, ஒரே ஒரு சூரியன் இந்த பிரபஞ்சம் முழுவதையும் பிரகாசமாக்குவது போல உடலில் இருக்கும் ஆத்மா தனது உணர்வினால் உடல் முழுவதும் பிரகாசம் படுத்துகின்றான் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆனா இந்த உடல்ல ஆத்மா இல்லைன்னா எதுவுமே இல்லை இல்லைங்களா? உடலும் என்னது
சக்தி இல்லாம தான் இருக்கும். அப்போ சக்தி எதனால கிடைக்குது? ஆத்மா. ஒரு சூரியன் வந்த உடனே இங்க உள்ள இருட்டெல்லாம் போயிட்டு பிரகாசமாகறது மாரி, இந்த உடல் பிரகாசமா இருக்கு அப்படின்னா, அது ஆத்மாவினால. ஆனா ஆத்மா இருக்கிறது எதுக்காக? பகவானுக்கு பக்தி சேவை செய்யறதுக்காக அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம இங்க பார்க்கிறோம். மத்தது 13.35. क्षेत्र क्षेत्रञ्जयोरेवम् अन्तरं ज्ञानचक्षुषा भूतप्रकृतिमोक्षं च ये विदुर्यान्ति ते परम्. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. உடலுக்கும் உடலின் உரிமையாளனுக்கும் இடையிலான இந்த வேறுபாட்டை ஞான கண்களை கொண்டு அறிந்து, ஞான கண்கள் இப்ப நம்மளுக்கு என்ன தெரிஞ்சிருக்கும்? ஆத்மாவும் பரமாத்மாவும் நித்தியமானது, உடல் அழியக்கூடியது. எந்த ஒரு இன்ப துன்பமும் உடலுக்கு சம்பந்தப்பட்டதே தவிர ஆத்மாவுக்கு சம்பந்தப்பட்டது கிடையாது. ஆத்மாவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் பொழுது ஆத்மா யார மனசுல நிலைநிறுத்திக்கும்? பகவானை நிலைநிறுத்தி பக்தி சேவையில ஈடுபடுவோம். சரிங்களா? அந்த மாதிரி விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்போ இந்த வேறுபாட்டை ஞான கண்களை கொண்டு அறிந்து ஜட இயற்கையின் பந்தத்திலிருந்து முக்தி பெறுவதற்கான வழிமுறையையும் புரிந்து கொண்டவர்கள் பரம இலக்கினை அடைகின்றனர். இந்த நிலைப்பாட்டுக்கு யாரு வராங்களோ அவங்க என்ன பண்ணுவாங்க? பக்தி சேவையில் ஈடுபட்டு பகவானை அடைவாங்க, திருப்தி பண்ணுவாங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி அந்த எண்டிங் ஸ்லோகம் சொல்லி அவசியம் அவசியம் மாதாஜி. ஓம் தத் சதிதி. ஓம் ஸ்ரீமத் பகவத் கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே क्षेत्र क्षेत्रञ्ज विभाग योगो नाम त्रयोदशोऽध्यायः. हरे कृष्णा माताजी. सर्वं कृष्णार्पणमस्तु. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகத்துல நம்ம இது பார்த்தோம். இதுதான் வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜட இயற்கை அதோட வந்து ஆத்மா பந்தப்படும் போது, முக்குணங்களோட பந்தப்படும் போது நம்மளுக்கு பிறப்பு கிடைக்குது. அதே வந்து நம்ம இதுல இருந்து வெளியில வரணும் அப்படின்னா பக்தி சேவை பண்ணணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பகவானை பத்தியும் ஆத்மா பத்தியும் ஜட இயற்கை பத்தியும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? இதெல்லாம் சரிவர தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம பக்தி மார்க்கத்துல நம்மள எடுத்துட்டு போகணும் அப்படின்றதுதான் ஞான யோகத்துல முதல் சாப்டர் நம்ம தெரிஞ்சுக்கிற ஒரு விஷயம். பஞ்சகல்பதருபுஷ்ய கிருபா சிந்து பய வச்ச பதித்தானம் பாவனி வைஷ்ணவ நமக அனந்த கோடி வைஷ்ணவந்துக்கு ஜெய் ஸ்ரீல பிரபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. Mataji, thanks for giving this opportunity for me, Mataji. தேங்க்யூ மாதாஜி. நாங்க தான் உங்களுக்கு நன்றிகள் சொல்லணும். நீங்க செஞ்ச சேவை வந்து மிகவும் சிறந்த ஒரு சேவை. பகவானுக்கும் திருப்தி ஏற்பட்டிருக்கும், எங்களுக்கும் சந்தோஷம். நன்றிகள் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. Thank you, Mataji. Hare Krishna, Mataji. ஹரே கிருஷ்ணா. யாருக்கும் ஏதும் சந்தேகங்கள் இருக்குங்களா? கிருஷ்ண பிரபுஜி மியூட்ல இருக்கீங்க. மாதாஜி சாட்ல போடலாம். இன்னைக்கு வந்து எத்தனை பேர் ஆன்சர் பண்றாங்கன்னு தெரியும். ஓகே. சாட்ல வந்துட்டு ஆன்சர்ஸ் வந்து டைப் பண்ணிடுங்க எல்லாரும். ஹரே கிருஷ்ணா. பகவத்கீதை 13.29 படி ஆன்மீக உலகத்திற்கு முன்னேறுபவர் யார்? கடுமையான சிக்கலான நடவடிக்கைகளை செய்பவர், எல்லா இடங்களிலும் கடவுளின் உயர்ந்த ஆளுமை இருப்பதை காணும் ஒருவர், விசித்திரமான யோக செயல்களை செய்பவர், தன்னை நம்புகிறார். மொத்தம் 2 பேர் தான் மெசேஜ் பண்ணிருக்காங்க இதுல. ஓகே. ஆல்மோஸ்ட் கரெக்டா தான் பண்ணிருக்காங்க. எஸ் பிரபுஜி. ஓகே. இனி அடுத்தது, ஆன்மா உடலை விட்டு வெளியேறும்போது டேஷும் உடலை விட்டு வெளியேறுகிறது.
பரவாயில்ல. ஆல்மோஸ்ட் எல்லாருமே கரெக்ட்டா சொல்றாங்க. பிரகிருதியும், புருஷம், ஞேயம் என்ற சொற்களின் அர்த்தங்கள் என்ன? கொஸ்டின் முன்னாடி அவுட் ஆயிட்டான்னு தெரியல. எல்லாரும் கரெக்ட்டா போடுறாங்க. எல்லாருமே சொல்லி வச்சது மாதிரி. கண்டிப்பா ப்ரோ. ஹரே கிருஷ்ணா. தெய்வீக வாழ்க்கையை ஒருவர் எப்போது தொடங்குகிறார்? ஓகே. ஆன்சர் ஆன்சர் ஏ. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். நிபந்தனைக்கு உட்பட்ட ஆன்மாவின் செயல்பாடு என்ன? நிறைய பேர் தப்பு தப்பா போடுறாங்க. நிபந்தனைக்கு உட்பட்ட ஆத்மா வந்து இந்த உடல்ல இருந்து மட்டும்தான் இது பண்ணும். ஹரே கிருஷ்ணா. எப்பொழுதும் அதீதமான பரமாத்மாவை ஏன் நம்மால் காண முடியவில்லை? நாம் பொருள் ரீதியாக அசுத்தமான புலன்களை கொண்டிருப்பது. கரெக்டா? அனைத்து பொருள் செயல்பாடுகளுக்கும் பொருள் செயல்பாடுகளின் விளைவுக்கும் யார் காரணம்? இது ஆன்சர் வந்து பொருள் இயல்பு. உயர்வாள் இல்ல, பொருள் இயல்பு. நம்ம அந்த மெட்டீரியல் நேச்சர்ல அதிகமா ஆசை இது பண்ணதுனால, அந்த பொருள் இயல்புலயே வந்து இருக்கனால அந்த விளைவுகளுக்கு அந்த இதுதான் காரணம். உயிர்வாழி கிடையாது. அடுத்தது ஒரு உயிரினத்தின் தற்போதைய உடல் அவரது கடந்த காலத்தின் டேஷ் படி கொடுக்கப்படுகிறது. இது சாப்டர் 8.5 நினைக்கிறேன். அந்த ஸ்லோகத்துல இது கிளியரா சொல்லியிருப்பாங்க.
சி ஆசைகள். அதான் கரெக்ட். அடுத்தது வந்து அடுத்த letter. ஒரு 8 ஓகே. மொத்தம் 4 கொஸ்டின் தான் இருந்தது. இப்பதான் திடீர்னு ஒரு 4 கொஸ்டின் ஆட் பண்ணுவாங்க. இனி மியூட் பண்றேன். கொஸ்டின் ஏதாவது கேட்கணும். பிரபுஜி ரெக்கார்டிங் போயிட்டு இருக்கு.